ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் வெல்கம். இன்னைக்கு நம்ம கூர்மா அவதாரம் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போன கிளாஸ் என்ன பார்த்தோம்? மீனா அவதாரம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் அவதாரம். அடுத்தது அவதாரம் நிறைய இருக்கு. இந்த மெயின் அவதாரம் மாத்திரம் நம்ம எடுத்திருக்கோம். மீன் அவதாரம் ஏன்னா இதுலயே வருது. ஏன்னா பாகவதத்துல இருந்து எடுத்திருக்கு. இந்த ஸ்லோகால நிறைய எடுத்திருக்கு. அப்ப ஸ்லோகம் பாகவதம்ல பார்த்தா நிறைய அவதாரம் இருக்கும். அப்ப இது 17th அவதாரமோ 16th இன்னொரு நம்பர் போட்டிருக்காரு. ஸோ இவன் ஃபர்ஸ்ட் ரீட் பண்ணும்போது இவன் ஐ வாஸ் கன்ஃபியூஸ். இன்னும் இப்படி போட்டிருக்கு, ரெண்டாவது அவதாரம் தான் இது. பட் இது மெயின் 10 அவதாரம் செகண்ட் இஸ் கூர்மா அவதாரம். ஃபர்ஸ்ட் மீன் அவதாரம், மத்ஸ்ய அவதாரம், செகண்ட் கூர்மா அவதாரம். பட் நிறைய அவதாரம் எடுத்திருக்காரு. அத பிளீனரி இதெல்லாம் நம்ம படிக்கிறோமே. ஓகே, இப்ப நெக்ஸ்ட் நம்ம யாருக்கெல்லாம் இந்த பிரணதி தெரியுமோ அவ படிக்கலாம். ஓகே, ஒரு நிமிஷம் ஸ்லைட் ஷோல போட்டு விடுறேன். எஸ், சித்ரலேகா மாதாக்கு தெரியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. I expect people to talk to me at least. ஏன்னா நான் படிக்கட்டுமா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானானந்த ஜன ஞானகயா சுஷுர் உன்மீலிதம் ஏன் தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. निवेदिता माताजी. वंदे अहं श्री गुरु हस्ति युधपदकमलं श्री गुरून् वैष्णवांश्च श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् विदांश्च. विजय कुमारी माताजी. हरे कृष्ण माताजी. हे कृष्ण करुण सिंधु दीनबंधो जगत्पते. माताजी स्क्रीन போயிடுச்சு माताजी. எஸ் माताजी. बंधु करुणा सिंधु மியூட், எல்லாரும் மியூட்ல இருங்கோ. மாதாஜி படிங்க. விஜய் குமாரி மாதாஜி படிங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண. ஹே கருணா சிந்து. இங்க இருக்கு பாருங்க. நான் அதை கிளிக் பண்ணா வேற ஸ்கிரீன் போயிடுறது. ஏன்னா இதுல போடுறது. हे कृष्ण करुण सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका गांता राधा गांत नमोस्तुते. हरे कृष्ण माताजी. यस, திரும்பி இரண்டாவது ரவுண்ட் வரும். மணிமேகலை மாதாஜி சொல்லுங்க. வாஞ்சா கல்பத்ருப்யச்ச. हरे कृष्ण माताजी. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. विमला रवि माताजी. विमला रवि माताजी இல்லை. एस रमेश प्रभुजी. ओम नमो. படிங்கோ प्रभुजी. नमो ब्रह्मण्ये देवाय को ब्राह्मण हिताय च जगतिताय कृष्णाय गोविंदाय नमो. हरे कृष्णा. हरे कृष्णा. यार படிக்கிறது பாக்கி. ஓம் जय श्री कन्या माताजी நீங்க எடுங்க. நமோ மகாவதான்யாய. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्विषे नमः. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. सुलोचना माताजी इधर का. सुलोचना माताजी पढ़िए. गुरवे गौर संध्याय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्त्यायै तद्भक्ताय नमो नमः. भक्ताय தான், அங்கேயும் பக்தாய தான், கீழேயும் பக்தாய தான். ஓகே, कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. நான் அப்புறம் கோபால் பிரபுஜி விட்டுட்டேன். நான் யாரையோ விட்டேன் இல்லையா? ருக்மணி மாதாஜி சொல்லல இல்லையா? மாதாஜி படிங்கோ. हरे कृष्णा. नमः. ओम विष्णुपदाय कृष्ण प्रजाताय भूताय भूपदे श्रीपदे भक्त वेदांत स्वामी दी नामिने. கொஞ்சம் கரெக்டா படிக்கணும் மாதாஜி. தமிழ்ல தானே போட்டிருக்கேன். நம ஓம் விஷ்ணு ராகம்லாம் வரலன்னு பரவாயில்ல. நம ஓம் விஷ்ணு பாதாய विष्णुपदाय कृष्ण श्रीमदे भक्ति वेदांत स्वामी दी नामिने. பாக்கி எல்லாம் மியூட்ல இருங்கோல்ல. அவர் எல்லாரும் சேர்ந்து பேசும்போது யாரு என்னமா இப்படி படிச்சேன் மாதாஜி. அதான் நான் உங்களுக்கு என்னத்துக்கு இது போட்டிருக்கேன்னா கரெக்டா படிக்கிறதுக்கு வேண்டியதான் தமிழ்லயே போட்டிருக்கேன். நான் பண்ணினதுதான். நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணேன்னா அப்புறம் எனக்கு தான் இது. நான் எல்லா டு கரெக்ட். அப்ப நீங்க நான் படிச்சு பார்த்திருக்கேன், சரியாதான் இருக்கு.
ஓகே, அப்புறம் யார்? கோபால் பிரபுஜி தான் படிக்கிறது பாக்கி. எஸ் ரமேஷ் படிச்சுட்டாள். விமலா ரவி அண்ட் கோபால் பிரபுஜி. இங்க கோபால் பிரபுஜி போயிட்டாரா? அவர் இல்ல. ஓகே, எஸ் ரமேஷ் படிச்சுட்டார். விமலா ரவி மாதாஜி இருக்கீங்களா இல்லையா? ஓகே, சித்திரலேகா மாதாஜி படிங்க. இல்ல நானே படிச்சுடுறேன். இப்போ ஒரு நிமிஷம் நான் படிச்சுடுறேன். பாக்கி உள்ளது நான் ஒருத்தருக்கு ஜாஸ்தி கொடுத்தேன், வேண்டாம். நமஸ்தே नमो ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे कृष्ण हरे हरे राम हरे हरे. 2 times சொன்னா கூட நிறைய சொல்லலாம். But we have to go to நம்மளோட stop share பண்ணிட்டேனா? Sorry. Yes. அடுத்தது இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஆமையின் கதை, ஸ்டோரி டெல்லிங். ஆமையோட கதை என்ன? ஆமையோட என்ன கதைனாக்கா விஷ்ணுவின் 2வது அவதாரம். ஸ்டோரி ஆஃப் தி டோட்டல் 2nd அவதாரம் விஷ்ணு. எஸ். அடுத்தது என்னது? இந்த இப்ப வந்து ஒருத்தரா படிக்கலாம். ஜஸ்ட் ரேஸ் யுவர் ஹேண்ட். எனக்கு எல்லாரும் இருக்கிறது 4 பேர் தான் இருக்கு. Anyway, I will call out the names. விஜயகுமாரி மாதாஜி. ஒன்லி இந்த ஸ்லோகன் நான் படிச்சு விடுறேன். ஏன்னா ஸ்லோகம் வந்து நிறைய இருக்கு. ஸ்லோகம்லாம் நான் போட்டிருக்கேன், கொஞ்சம் இல்லாம இருந்தது கூட போட்டிருக்கேன். ஸ்லோகம் படிச்சு விடுறேன். நீங்க ஒன்லி இந்த இது படிச்சா போறோம். இல்ல ஸ்லோகம் தெரியுமா யாருக்காவது? உங்களுக்கு எல்லாம் தெரியும், நல்லா படிக்க தெரியும்னா ஓகே. கரடு பொரடா எல்லாம் இருக்கும். ஏன்னா பாகவதம் ஸ்லோகம்ஸ். இட் இஸ் நாட் பகவத்கீதா. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, படிங்க. கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா படிங்க. சுரானாமுத்விததிம் மத்நாதாம் மந்த்ராச்சலம் கமட ரூபேன பிரஷ்ட ஏகாதசே விபுகு. இறைவனின் 11வது அவதாரம் ஆமையின் வடிவத்தை எடுத்தது. அதன் ஓடு மந்த்ராச்சல மலையின் மையமாக செயல்பட்டது. இது பிரபஞ்சத்தின் ஆஸ்திகர்கள் மற்றும் நாத்திகர்களால் சங்கடமான கம்பியாக பயன்படுத்தப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுலதான் நான் இதுலதான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். 11வது அவதாரம். ஏன்னா பாகவதத்துல வந்து ஸ்டார்டிங்ல இருந்து அவதாரம் நிறைய அது காட்டுறதுனால இது வந்து 11th. நம்ம மெயின் அவதாரம் பார்த்தோம்னா இது வந்து 2nd அவதாரம் தான். அப்ப இது என்னது? அவ ஆமையோட வடிவம் எடுத்திருக்காரு. ஏன் எடுத்திருக்காரு? அந்த ஸ்டோரி இனிமேதான் வரப்போகுது. ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரிபேஸ் மாதிரி ஒரு இது கொடுத்திருக்காங்க. அந்த ஓடு எப்படி மந்த்ராச்சல மலையை மையமாக வைத்து அப்படின்னா இந்த அது ஓடுக்கு மேல மந்த்ராச்சல மலையை வச்சு அது மையம்னா எனக்கு அதுதான் பேஸ் வச்சு அந்த இது செயல்படுறது அப்படின்னு. இது பிரபஞ்சத்தின் ஆஸ்திகர்கள் மற்றும் நாத்திகர்களா சங்கடமான கம்பி என்ன என்னது? சேர்னிங் ராட். கம்பின்னு போட்டு கம்பினாக்கா அது ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் இது. மத்து மாதிரி கம்பு வச்சு நம்ம இப்படி கடையறா போல அது வந்து மலையை அப்படி தாங்கிட்டு இருக்கு. எஸ். அடுத்தது சித்திரலேகா மாதாஜி படிங்க. ஸ்ரீரோதாதவ அமராதானவ யூதபானாம் உன்மத்னாம் அமிர்த லப்தய ஆதிதேவஹ பிருஷ்டேன கச்சப்ய வவுர்விததாரகோத்ரம் நித்ராசனோ அத்ரி பர்வத கஷானா பரிவர்த்த கஷானா கண்டூஹு. ஆதிகால இறைவன் பின்னர் மந்தார மலைக்கு ஓய்வு இடமாக பணியாற்றுவதற்காக ஆமை அவதாரம் எடுத்தார். இது ஒரு சலசலக்கும் கம்பியாக செயல்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பிரித்தெடுப்பதற்காக மந்தார மலையுடன் கூடிய பாற்கடலை கலக்கி கொண்டிருந்தனர். மலை முன்னும் பின்னுமாக நகர்ந்து ஆமை பிரபுவின் முதுகில் கீறப்பட்டது. அவர் ஓரளவு தூங்கும் போது அரிப்பு உணர்வை அனுபவித்தார்.
ஹரே கிருஷ்ணா. கீரைப்பட்டது அது மாதிரி நான் பார்த்தேன். அது என்னன்னாக்கா இச்சிங் மாதிரி இருந்தது அவருக்கு. அது அப்படியே அவ்வளவு பெரிய மலை வந்து அவர் ஓடு மேல வச்சு இப்படி இப்படி கடையும் போது எப்படி இருந்தது அவருக்கு? ஜஸ்ட் ஏனோ அப்படி யாரோ சொரிஞ்சு விடுறா போல அந்த ஒரு ஃபீல் ஒரு மாதிரி இருந்துதான். ஆமா. ஆனா நிறைய அவருக்கு கீரல் பட்டுடுத்து. நிறைய கீரல் பட்டிருக்கு அந்த ஓட்டுலயும். ஆமா போட்டிருக்கேன். அதுலயே போட்டிருக்கா பாரு. ஆமை பிரபுவின் முதுகு கீரல் பட்டது. இல்ல கீரல்னா அதான் சொல்றேன் மாதாஜி. இங்கிலீஷ்ல படிச்சோம்னா partially sleeping was experiencing itching sensation தான். itching டிரான்ஸ்லேஷன் அதுதான் வந்திருக்காங்க. அப்ப நான் அப்படியே போட்டுட்டேன். அதை வந்து கரெக்ஷன் பண்ண போகலனா அப்ப இங்கிலீஷ்ல கரெக்டா இருக்கு. ஆனா நம்ம எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியாதேன்னு சொல்லி நான் தமிழாக்கம் பண்ணி டேக்ஸ் டைம் ஆக்சுவலி ரொம்ப நேரம் எடுக்கிறது எனக்கு இதெல்லாம் போடுறதுக்கு. பட் ஐம் டூயிங் சம். அப்ப இது வந்து ஜஸ்ட் இப்படி நமக்கு பேசாம இருக்கும்போது இப்படி பண்ணா அவ்வளவு அந்த சுகமா இருக்கு இல்லையா? அந்த ஸ்கின் நீட் சம் ரப்பிங் இந்த மாதிரி இப்படி பண்ணா நமக்கு இதா இருக்கு. அந்த மாதிரி அவருக்கு நல்ல இதமா இருந்திருக்கு. அந்த மலையை இவ ஒரு சைடுல அரக்கர்களும் ஒரு சைடு வந்து தேவர்மார்களும் அது மந்தார மலையை வச்சு கடையும் போது அவருக்கு வந்து இதமா இருந்தது. மெயினா என்ன கன்செப்ட்னா அது இதமா இருந்தது. இது என்ன ஸ்டோரி இனிமேதான் வரப்போறது. இது ஒன்லி ஸ்லோகம் தான். நீங்க பகவத்கீதா நம்பர்னு சொல்லிடுவோம்னா அது கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆயிடும். ஃபர்ஸ்ட் நம்ம படிச்சது 1 something. இது வந்து செகண்ட் கேண்டோல 7வது 13. எஸ் இப்போ 5வது. அப்ப எவ்வளவு பாகவதத்துல எவ்வளவு இடத்துல கொடுத்துருக்கு. அப்ப நம்ம கோர்வையா பாத்தீங்கன்னா சில வேர்ட்ஸ் எல்லாம் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா தோணும். இப்படி லாஸ்ட் இதுல நம்ம கேட்டோம் லாஸ்ட் கிளாஸ்ல மீனாவதாரத்துல மத்தியாவதாரத்துல எப்படி வந்து ஏன்னா ஏதோ பேர் வந்தது சொன்னாலே ஐ வாஸ் கன்ஃபியூஸ். அப்ப இந்த மாதிரி வந்திருக்கும் நடுவுல. ஸோ வி கேன் வேர்ட் டு வேர்ட் நம்ம அதோட இது மீனிங் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஓவரால் கான்செப்ட் மாத்திரம் புரிஞ்சுக்கலாம். எஸ் நெக்ஸ்ட் யார் வேற யாருமே படிக்க போறது இல்லையா? ஹேண்ட் ரைஸ் பண்ணாதான் கால் பண்ண முடியும். நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நாங்க பேர் தான் கூப்பிடுறா இருந்தேன். ஜெயஸ்ரீ மாதாஜி சுலோச்சனா மாதா எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவோம். எஸ் அப்ப எனக்கு கண்ணு முன்னாடி தெரியும். படிங்க ஜெயஸ்ரீ மாதாஜி. हिरण्मयेऽपि भगवान् निवसति कूर्मधनुष् विप्राणस्तस्य तत्प्रियतमां धनुम् आर्यमासः वर्षपुरुषैः उपथाजावति मन्दिरम्. சுகதேவ் கோஸ்வாமி தொடர்ந்தார். இரண்யமயா வருஷத்தில் பரமாத்மாவான விஷ்ணு ஆமை வடிவில் கூர்ம ஷரீரா வாழ்கிறார். மிகவும் பிரியமான மற்றும் அழகான இந்த வடிவம் இரண்மய வர்ஷாவின் பிரதான குடியிருப்பாளரான ஆரியாமாவால் அந்த நிலத்தின் மற்ற குடிமக்களுடன் எப்போதும் பக்தி சேவையில் வணங்கப்படுகிறது. அவர்கள் பின்வரும் பாடல்களை பாடுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்னது சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு? சுக்கர் தானே இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? பாகவதம் யாருக்கு சொல்றாரு? we know the concept இல்லையா? இப்போ பாகவதம் யாருக்கு சொல்றா, யாரு கேட்கற, யாரு சொல்றா, இதெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி தெரியும். திரும்பி அதை அலச வேண்டாம். சுகதேவ கோஸ்வாமி தான் சொல்றார். பரீட்சித் மகாராஜுக்கு சொல்றாரு. ஓகே. சோ அவர் வந்து தொடர்றார். இஸ் ஆல்ரெடி சேட். இப்போ 5th கேண்டோல வந்தாச்சு. நம்ம அவர் சொல்லிட்டு இருக்கார் எல்லாமே. ஹிரண்மய வருஷத்தில் பரமாத்மாவான விஷ்ணு ஆமை வடிவம், தட் இஸ் கூர்ம ஷரீரா. கூர்ம ஷரீரம்னா அது பாடி. அந்த கூர்ம இதுல பாடி எடுத்துட்டு வாழ்கிறார். மிகவும் பிரியமான மற்றும் அழகான இந்த வடிவம் ஹிரண்மய வர்ஷாவின் பிரதான குடியிருப்பாளரான ஆரியமாவால் அந்த நிலத்தில் மற்ற மக்களுடன் எப்போதும் பக்தி சேவையில் வழங்கப்படுகிறது. அவர்கள் பின்வரும் பாடல்களை பாடுகிறார். ஓகே. ஓகே. சோ இவர் ஒரு நல்ல அவர் ரூபமே ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் இவரை வந்து பூஜை பண்ணிட்டு இந்த ஆம வடிவத்துல இருக்கிற விஷ்ணுவை பூஜை பண்ணிட்டு இருக்கா ஆரியமா. ஐ திங்க் இது இல்லையா நமக்கு மேல உள்ள உலகத்துல இது புவர் உலகத்துலயா சீஃப் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஐ திங்க் ஆரியமா இஸ் தேர். நம்ம இது பித்தர்களோட உலகத்துல அவர் தான் நமக்கு. இது வந்து மேல உள்ளது புவர். ஸோ ஹி இஸ் த கிங் ஆஃப் தட். எஸ். நெக்ஸ்ட் யாரு? விஜயகுமாரி மாதா, யூ கேன் லோவர் யுவர் ஹேண்ட். செகண்ட் டைம் பண்றது அப்புறமா திரும்பி ரேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த சுலோச்சனா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணா உங்களுக்கு சொல்றேன். வேற இந்த மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தானே, நிவேதிதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, படிங்க. மணிமேகலை மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே அக்ஷபாராய சர்வ சத்வகுண மாதாஜி அகுபாராய சர்வ சத்வகுண விசேஷானுயனோ பாலக்ஷிதஸ்தானாய நமோ வஷ்மனே நமோ பூமே நமோ நமோ அவஸ்தானாய நமஸ்தே. ஆண்டவரே, ஆமையின் வடிவத்தை எடுத்த உமக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன்.
நீங்கள் அனைத்து ஆழ்நிலை குணங்களின் தேக்கமாக இருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் பொருளால் முற்றிலும் மறைந்து விடாமல் தூய நற்குணத்தில் பரிபூர்ணமாக அமைந்திருக்கிறீர்கள். நீங்கள் தண்ணீரில் அங்கு இங்கும் நகர்கிறீர்கள், ஆனால் உங்கள் நிலையை யாராலும் அறிய முடியாது. எனவே உங்களுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆழ்நிலை காரணமாக நீங்கள் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தால் வரையறுக்கப்படவில்லை. எல்லாவற்றின் அடைக்கலமாக நீங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறீர்கள். எனவே நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்துதிச்சு நல்லா அப்படி பகவானை பத்தி அவ்வளவு புகழ்த்தி பாடுறாங்க. நல்லா சொல்லியிருக்கா. திரும்பி ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணணும்னு நீங்க இப்ப நல்லா தான் படிச்சாள். இன்னும் ஒரு வாட்டி படிச்சு விடலாம். நீங்க ஆமை வடிவத்தை எடுத்து உமக்கு எனது மரியாதை. ஆமை வடிவத்தை எடுத்ததுக்கே நான் ஒரு பெரிய நமஸ்காரம் பண்றேன். அப்புறம் நீங்கள் அனைத்து ஆழ்நிலை குணங்களும் தேக்கமாக இருக்கிறீர்கள். டெஃபினெட்லி இது பகவான் தானே, அவர்கிட்ட தான் எல்லா ஆப்பலன்ஸும் இருக்கே. சோ அவர்கிட்ட எல்லாம் இருக்கு, என்ன இல்லைன்னு அந்த மாதிரி இதே வராது. ஆல் த 6 ஆப்பலன் நம்ம பகவத்கீதால ஃபர்ஸ்ட் சாப்டர்ல படிச்சோம். யாரெல்லாம் மறந்து போயிட்டோட திரும்பி 18 days கோர்ஸ் பண்ணுவோம். இல்ல level 2ல இருந்தாலும்னாக்கா திரும்பி அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் படிச்சுன்னா இதுல வரும். ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர்ல எல்லாம் வரும் நமக்கு. He has lot of opulence. ஓகே, சோ அந்த இது அது அந்த மாதிரி தேக்கம்னா he has reservoir மாதிரி அவர்கிட்ட எல்லா குணங்களும் இருக்கு. மேலும் நீங்கள் பொருளால் முற்றிலும் மறைந்து விடாமல், பொருளால்னா என்னது, மெட்டீரியல் வேர்ல்டு ஃபுல்லா அப்படி, அது மெட்டீரியல் வேர்ல்டு அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனா he is not affected by மெட்டீரியல் வேர்ல்டு. எல்லாம் நமக்கு தான் அஃபெக்ட் ஆயிருக்கு. நம்ம தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்ததுனால முக்குணங்களால நம்ம அஃபெக்ட் பண்ணிருப்போம். ஆனா அவர் தான் எல்லாமே கிரியேட் பண்ணிருக்காரு. So he is not part of all that. He is away from all this. Okay, அப்புறம் நீங்கள் தண்ணீர் அங்க இங்கும் நகர்கிறீர்கள். ஏன்னா இது தானே இந்த வடிவம் தானே எடுத்திருக்காரு. தண்ணீர்ல போற அந்த இது அக்வாட்டிக்கா தானே இருக்காரு. அப்போ அப்படி இப்படி, ஆனால் உங்களோட ஆழ்நிலை, உங்களோட நிலையை யாராலும் அறிய முடியாது. உங்களோட பவர் எல்லாம் யாருக்குமே ஒண்ணும் புரியாது. எனவே உங்களுக்கு என்னோட மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆழ்நிலை நிலை காரணமாக டிரான்சென்டென்டல் மோட்ல வருத்த அந்த நிலை காரணமாக நீங்கள் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை வரையறுக்கப்படவில்லை. There is no future tense, அவருக்கு ஃபியூச்சர் என்ன, பாஸ்ட் என்னது, பிரசன்ட் என்ன, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இஸ் ஆல்வேஸ் லைக் தட். இப்போ கிருஷ்ணர் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி புல்லாங்குழல் ஊதிண்டு யங் ஒரு பாயா தான் அவர் நமக்கு இப்ப ஒரு பிக்சரைசேஷன் பண்ணியிருக்காரு நம்ம. ஆனா அவர் எந்த காலத்தவர், அவர் இஸ் கான்டெம்பரரி ஆஃப் இவர் சூரிய தேவன். அவளுக்கு எல்லாம் கூட பகவான் 4th சாப்டர்ல நம்ம படிச்சோம் இல்லையா, எல்லாம் எவ்ரிதிங் கேன் கோரிலேட். சோ பகவானுக்கு நமக்கு நம்மளோட மெட்டீரியல் பாடி இருக்கிறவங்கள அவருக்கு மெட்டீரியல் பாடி கிடையாது. நமக்கு காலத்தால் அழியக்கூடிய பாடி நமக்கு இது இந்த பஞ்சபூதங்களால ஆனது. அந்த மாதிரி அவருக்கு அந்த மாதிரி இல்லை. அப்போ அவர் நிகழ்காலமும் அவர் கிடையாது, எதிர்காலம் கிடையாது, இது பாஸ்ட் டென்ஸ், ஃபியூச்சர் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாவற்றின் அடைக்கலமாக நித்தியம். அவருக்கெல்லாம் இது கிடையாது, எண்டுமே கிடையாது, ஸ்டார்டிங்கும் கிடையாது, எண்டும் கிடையாது. இஸ் ஆல்வேஸ் தேர், இட்டர்னல். அப்புறம் அவர் எல்லாவற்றின் அடைக்கலமாக நீங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறீர்கள். பர்வேசிவ், இஸ் தேர் எவ்ரிவேர். எனவே நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். இது நம்ம பகவான் சொல்றா போல. இது படிக்க நம்ம பகவான் இந்த மாதிரி சொல்லி நம்ம நமஸ்காரம். ஆனா இவ்வளவு பெரிய ஸ்லோகம்லாம் நமக்கு தெரியாது. இதை மனசுல நினைச்சுட்டு ஒரு ஹரே கிருஷ்ணா சொன்னா கூட ரொம்ப நல்லது. ஹரே கிருஷ்ணா சொன்னது, பகவானே எல்லா இடத்துலயும் நீ இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு என்ன கஷ்டம் இருக்கும் அதெல்லாம் நீ பாத்துக்கோ, உனக்கு எப்படி தோன்றதோ அது போல நிவர்த்தி பண்ணு, அப்படி எது நமக்கு தோன்றதோ அந்த மாதிரி சொல்லி பகவானை வணங்கணும். Hare Krishna, please upload your class link in YouTube also, madam. இது யூடியூப்ல இருக்கு மாதாஜி, இதெல்லாம் லோட் ஆகுது. நான் டைரக்டா இது பண்றது கிடையாது. இது கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் என்னோட அட்மின் பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஒரு அட்மின் கிருஷ்ணன் பிரபுஜி, அவர் தான் அப்லோட் பண்றாரு. அந்த லிங்கே நம்ம குரூப் ஒரு மேலேயே போட்டிருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல மேல அதோட லிங்க்கும் இருக்கு. ஓகே. 8th canto 5th chapter 10. யார் படிக்கிறாள்? நிவேதிதா மாதா. இப்ப படிக்கலே மாதாஜி. இல்ல மாதாஜி, இப்பதான் மாதாஜி. பயோதிம் ஏன நிர்மத்யா சுரநாம் சாதிதா சுதா. மாதாஜி, சுராநாம் சாதிதா சுதா. சுராநாம் சாதிதா சுதா. பிரம்மமானோ அம்பாசித் ரதஹ கூர்ம ரூபேன மந்தரஹ. பார்க்கடலை கரைத்து அஜிதா தேவர்களுக்கு அமிர்தத்தை உண்டாக்கினார். மந்தார மலையை முதுகில் சுமந்து கொண்டு ஆமை வடியில் அங்கும் இங்கும் சென்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவருக்கு பகவானுக்கு என்ன வேறொரு பேரு? அஜிதா. அப்படின்னா அவரை ஜெயிக்கவே முடியாது. ஜெயிக்கிறதுன்னா ஜிதா, அஜிதா அப்படின்னா ஆப்போசிட். அப்ப அவரை யாருமே ஜெயிக்க முடியாது.
இங்கிலீஷ்ல என்ன கொடுத்துருக்கு, ப்ரொடியூஸ் நெக்டர். ஓகே. சோ அப்புறம் என்ன, பார்க்கடலை கரைத்து அஜிதா தேவர்களுக்கு அமிர்த நல்லா கடைஞ்சு வரும்போது இது வந்து இது இமிடியேட்டா வரல. இனிமேதான் ஸ்டோரி வரப்போகுது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோக்கா அப்படி கொடுத்துருக்கான். ஓகே. சோ இது வந்து நான் வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு சேஞ்ச் இட். அந்த ஸ்டோரி முன்னாடி போட்டு எப்படி கொடுத்துருக்கோம் அப்படி ஒன்லி நான் தமிழாக்கம் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பிக்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அப்ப அது வந்து பார்க்கடலை கரைத்து அஜிதா தேவர்களுக்கு அமிர்தத்தை அவர் உண்டாக்கினார்னா வந்து ஃபர்ஸ்ட் அந்த விஷம் எல்லாம் வந்தது, சிவன் குடிச்சாரு, எல்லாம் பெரிய ஸ்டோரி நமக்கு தெரியல. பார்க்கடலோட ஸ்டோரி தெரியாதவா இருக்கவே மாட்டான். அட்லீஸ்ட் ஆன்மீகத்துல கொஞ்சம் ஒரு நாட்டம் இருக்கிறவங்களுக்கு தெரியும். சோ அது வந்து இந்த ஸ்டோரியோட இனிமே வரப்போறோம். சோ அது வந்து கடைஞ்சு கடைசியில தான் வருது, அமிர்தம் வந்து கடைசியில தான் வருது. சோ அஜிதா தேவர்களுக்கு அமிர்தத்தை உண்டாக்கினார். மந்தார மலையை முதுகில் சுமந்து கொண்டு ஆமை வடிவில் அங்கும் இங்கும் சென்றார். அடுத்தது யாரு படிக்க போறா? சித்திரலேகா மாதாஜி படிங்க. நீங்க படிச்சாச்சா? யாரு எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுடுங்க. சுலோச்சனா மாதாஜி இங்க இருக்காளா? தெரிய மாட்டேங்குது. சுலோச்சனா மாதாஜி இருக்காளா? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இல்லையா மாதாஜி? இருக்கா மாதாஜி. காணலையே. இருக்காளே. சுலோச்சனா மாதாஜி படிக்க வேண்டாமா? உங்களுக்கு பிஸியா இருக்காளோ? நாராயணசாமி பிரபுஜி எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணும். விவேகானந்தா பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணாதான் எனக்கு தெரியும். எஸ் ரமேஷ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கவா மாதாஜி? நாராயணசாமி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பிரபுஜி. எனக்கு இந்த ஸ்கிரீனை திறந்து பார்க்க வேண்டியிருக்கு. சோ இட் இஸ் பிகமிங் டிஃபிகல்ட் ஃபார் மீ. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணது அப்ப ஃபர்ஸ்ட் வந்துடும். சங்கரன் பிரபுஜி நீங்களும் படிக்கலாம். எல்லாரும் யாரெல்லாம் கம்ஃபர்டபுளோ படிங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு தைரியம் வரும், கான்பிடன்ஸ் வரும். படிக்க யூ வில் டேக் இன்ட்ரெஸ்ட் ஆல்சோ. எஸ், வெரி குட் பிரபுஜி. படிங்க. ஸ்ரீ சுக உவாச யதா யுத்தே அசுரைர் தேவா. அசுரை அந்த மாதிரி அப்பாஸ்ட்ரோபி வந்து நான் சொல்லிருக்கேன். அசுரைர் தேவா பத்யமானா ஸ்ரீதாயுதாயக கதா சேவா நிபதிகா நோட்டிஸ் தேரன் ஸ்ம பூரிஷக யதா துர்வாஷக சாபேன சந்திர லோகேஸ் த்ரயோன வானிஸ்ரிகாஷ் சாப வாஸ் தத்ர நேஷுர் இஜ்யாதயக. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், அசுரர்கள் தங்கள் பாம்பு ஆயுதங்களுடன் சண்டையில் தேவதைகளை கடுமையாக தாக்கிய போது பல தேவர்கள் விழுந்து உயிர் எழுந்தனர். உண்மையில் அவர்களை உயிர்ப்பிக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அரசே, தேவர்கள் துர்வாச முனியால் சபிக்கப்பட்டார்கள். 3 உலகங்களும் வறுமையில் வாடின. எனவே சடங்குகளை செய்ய முடியவில்லை. இதன் விளைவுகள் மிகவும் தீவிரமாக இருந்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் நீங்க ட்ரை பண்ணாலும் வந்துடும் உங்களுக்கு. இப்ப பகவத்கீதால நமக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி வர அவருக்குள்ள முடிஞ்சு கொடுத்து நமக்கு லெவல் 2 இல்லையா? இது இப்ப பாகவதம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் நிறுத்தி படிச்சோம்னா வந்துடும். ஆனா யூ ஷுட் ரீட். ஆக்சுவலி என்ன தமிழ்ல கொடுத்துருக்கேனே அதை கரெக்டா ரீட் பண்ணாலும் வந்துடும். அப்ப சுகதேவ கோஸ்வாமி திரும்பி கூறுறார். அவர் தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பாகவதம் அவர் தான் சொன்னதுதான் படிக்க போறோம். அசுரர்கள் தங்கள் பாம்பு ஆயுதங்களால், வெப்பன் என்னது, வெப்பன் சர்பென்ட் வெப்பன்ஸ் போட்டிருக்கு. அப்ப பாம்பு ஆயுதம் போட்டிருக்கு. பாம்பு இஸ் நாட் ஆயுதம், பட் சர்பென்ட் வெப்பன்ஸ் அவ போட்டதுனால பாம்பு ஆயுதம்னு டிரான்ஸ்லேஷன் வருது. சண்டையில் தேவதைகளை கடுமையாக தாக்கிய போது பல தேவர்கள் விழுந்து உயிர் இழந்தனர். அப்புறம் வெப்பன்ஸ் அப்போ இது என்னது பவர் இல்லையா நல்லா நினைக்கப்படாது. நம்ம தேவர்களுக்கு எவ்வளவு பவர் இருக்கோ அவ்வளவு ஈக்குவல் பவர் இவால்ட்டியும் இருக்கும். யாரு அசுரர்களுக்கும் இருக்கும். ஆனா வெப்பனை வச்செல்லாம் அடிச்சு போட்டோம்னாக்கா டெஃபினட்டா தேவர்கள்லாம் விழதான் செய்வான். அப்ப நிறைய பேர் உயிர் போயிடுது. நிறைய பேரோட உண்மையில் அவர்கள் உயிர்ப்பிக்க முடியவில்லை. அவளால காயம்பட்டிருக்கு, அப்புறம் உசுரோட வெளியில வந்துட்டு அந்த மாதிரி முடியல. தே லாஸ் தியர் லைஃப்ஸ். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் அரசே தேவர்கள் துர்வாச முனியால் சபிக்கப்பட்டார்கள். 3 உலகங்களும் வறுமையில் வாடின. அப்போ ஃபெயிலியர் ஆயிடுத்த இவெல்லாம் இது என்னது மாண்டு போய் விழுந்து விடுறாளேன்னு சொல்லிட்டு சாபமும் கொடுத்துட்டார். அப்ப அவரோட சாபம்னால என்ன ஆயிடுத்து, இந்த 3 உலகங்களும் வறுமையில் வாடின. எனவே சடங்குகளை செய்ய முடியவில்லை. இதன் விளைவுகள் மிகவும் தீவிரமாக இருந்தது. சோ இவரோட சாபம்ல
கொடுத்ததுனால ஒண்ணும் பூமியில விளைச்சல் இல்லை, ஒரு யாகம் பண்றதுக்கு மனுஷா இல்லை, தேவர்கள் இல்லை, அந்த மாதிரி நிறைய ஒரு கெலாமிட்டி வந்து நேச்சுரல் கெலாமிட்டியா ரொம்ப எல்லா இடத்துலயும் வந்து இது வந்து வறுமையால வாடினாங்க. 3 உலகத்துலயும் 3 உலகம்னா தெரியும் இல்லையா, மேல 6 உலகம் நம்ம இந்த நம்ம இந்த உலகம் அண்ட் கீழே 7 உலகம், அப்படி எல்லாமே 14 லோகாஸ். எஸ், யார் படிக்க போறீங்க? ஒன் மோர். யார் இது ஹேண்ட் ரைஸ் படிக்கிறேன்? ஒரு நிமிஷம். ரமேஷ் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருப்பாரு, படிங்க. இது பர்பட்ல கொடுத்திருக்கிற பாயிண்ட்ஸ் தான். ரமேஷ் பிரபுஜி அன்மியூட் பண்ணிடுங்க. ஏன் மேடம் அந்த ப்ளூ கலர் மேடம்? இது தமிழ் மாத்திரம் படிங்க, இங்கிலீஷ் வேண்டாம். ஓகே, அதுக்கு ஸ்லோகம் இல்லையா மேடம்? இதுல ஸ்லோகம் இல்ல, அதே ஸ்லோகம் இப்ப படிச்சா இல்லையா, அந்த ஸ்லோகத்தை பர்பட். துர்வாச முனி சாலையில் சென்று கொண்டிருந்த போது யானையின் முதுகில் இந்திரனை கண்டு மகிழ்ந்தார். இருப்பினும் இந்திரன் மிகவும் கொப்பளித்து மாலையை எடுத்து துர்வாச முனியை மதிக்காமல் அதை தன் தாங்கி யானையின் தும்பிக்கையில் வைத்தான். யானை மிருகமாக இருந்ததால் மாலையின் மதிப்பை புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் யானை தனது கால்களுக்கு இடையே மாலையை எறிந்து அதை உடைத்தது. இந்த அவமானகரமான நடத்தையை பார்த்த துர்வாச முனி உடனடியாக இந்திரனை வறுமையில் வாடும் சகல செல்வ செழிப்பையும் இழக்கும்படி சபித்தார். இப்படியாக ஒரு பக்கம் போரிடும் அசுரர்களும் மறுபுறம் துர்வாச முனியின் சாபத்தாலும் பாதிக்கப்பட்ட தேவர்கள் உலகிலும் உள்ள அனைத்து பொருள் சிவங்களையும் இழந்தனர். ஒருவன் பொருள் வளமுடையவனாக இருக்கும்போது அவன் நிதானமாகவும் வைஷ்ணவர்களிடத்திலும் துறவிகளிடம் நன்றாக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் கீழே விழுவார். இது ஒன் ஆஃப் த கெலாமிட்டி. ஆல்ரெடி வந்து சண்டை போடுறதுல வந்து உயிர் இழந்திருக்கான். அப்புறம் இந்த இடத்துல என்ன சொல்லி நடக்கிறது, துர்வாச முனி வந்து பகவானோட இது மாலை இந்திரனை பார்த்துட்டு இது பகவான் இப்ப நமக்கெல்லாம் இப்போ அதனாலதான் லாஸ்ட் நம்ம இந்த வைஷ்ணவ கல்ச்சர் படிக்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கொடுத்த ஒரு தீர்த்தம் கொடுத்தா கூட நம்ம கீழே எல்லாம் சிந்தாம கொட்டாம நம்ம வந்து இப்படி பண்ணி அதுக்கு அவ்வளவு பக்தியோட நம்ம மேல போட்டுக்கணும். ஏன்னா கண்ணில் ஒத்திக்கிறோம், தலையில இப்படி தேய்ச்சிக்கிறோம், ரொம்ப பக்தியா எடுத்துக்கிறோம். அதே போல பூவெல்லாம் கொடுப்பா, பூவை கொடுத்தா கூட கீழே விழாம அப்படி பார்த்துன்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்ப விபூதி எல்லாம் பிரசாதமா கொடுத்தோம்னா கீழே எல்லாம் அப்புறம் அந்த பாக்கியோட விபூதி இப்படி இப்படி கொட்டிடுறா எங்கேயாவது அந்த சவுத்து பக்கத்துல அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு பேப்பர் நம்ம வீட்டுல இருந்து எல்லாம் எடுத்துன்னு போகலாம், சின்ன சின்ன காகித துண்டு எல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அதை போட்டு நம்ம வீட்டுல வைக்கலாமே, அதெல்லாம் வச்ச வீட்டுல எடுத்துக்கலாம். கோயிலோட பிரசாதம் சொல்லிட்டு அதெல்லாம் தான் பிரசாதம், சாப்பிடுறது ஒண்ணுதான் பிரசாதம் கிடையாது. சோ இந்த பூ இதெல்லாம் ரொம்ப வந்து பகவான் சாத்தின பூ, துளசியா இருக்கட்டும், பூக்களா இருக்கட்டும், இல்ல ஒரு ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், எனிதிங் பகவான் சாத்தினது இட் பிகம்ஸ் பியூர். அதனாலதான் வீட்டுல நம்ம என்ன சொல்றோம், எப்பவுமே நம்ம வந்து இது நைவேத்தியம் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிடணும். அதுல வந்து அவ்வளவு பியூரிட்டி இருக்கு. அதே மாதிரி அதுல நம்ம கண்ணுக்கு தெரியறதா, அதெல்லாம் அப்படி எப்படி இப்படின்னா நெட் எல்லாம் கண்ணுக்கு தெரியறதா. நான் ஒரு ஊர்ல உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க ஒரு ஊர்ல உட்காந்துட்டு இருக்கீங்க, என் முன்னாடி கம்ப்யூட்டர் இருக்கு, நீ உங்க இதுல மொபைல் இருக்கு, எப்படி கனெக்ஷன் வருது? அந்த கார்டு நான் பார்க்கணுமே அப்படின்னா பார்க்க முடியாது. இப்ப அது பட் மாடர்ன் டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, அதை நம்புறோம். அப்ப இதையும் நம்பிதான். சோ இதுவும் வந்து பகவானோட இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப பவித்திரமா வச்சுக்கணும். இல்லாட்டா திஸ் இஸ் நாட் குட்னாக்கா எஸ், அதனால நமக்கு வந்து இது வரத்துக்கு சாபம் வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு. ஆனா சாபம் பண்றதுக்கு இந்த காலத்துல யாரும் அவ்வளவு பெரிய பவித்திரம் கிடையாது. அந்த காலத்துல துர்வாச முனியெல்லாம் அவ்வளவு ரிஷி முனிகள்னா அவ்வளவு பயஸ் சோல், அவெல்லாம் அந்த மாதிரி இருந்ததுனால அவ என்ன சொன்னாலும் அது பலிக்கும். ஏன் அவ வந்து நல்லது சொன்னாலும் பலிக்கும், கெட்டது சொன்னாலும் பலிக்கும். அதனால இன்னைக்கு நம்ம அந்த கான்செப்ட் வச்சுருக்கோம். பெரியவா காலில் விழறது, நமஸ்காரம் பண்றது, ஒரு நல்ல நாள் கிழமை வந்தா பெரியவா காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்குறது. நம்மள பெரிய மகாத்மா எல்லாம் கிடையாது, இருந்தாலும் ஏதோ நன்னா இருப்பான்னு சொன்னதுல அந்த நான் நன்னா சொன்னது ஒரு பலிச்சு கொடுத்தனா நன்னா இருந்து போட்டுமே இல்லையா, நன்னாவே இருக்கட்டுமே அப்படி நினைச்சிருந்தா நமக்கு we have the concept இல்லையா, நம்ம வைஷ்ணவ கல்ச்சர்ல பார்த்தோம். அதர்வைஸ் ஆல்சோ we have the காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ற கான்செப்ட் நம்ம கிட்ட இருக்கு. சோ இது வந்து துர்வாச முனி வந்து ஒரு மாலை கொடுத்தோன்னே இந்திரா என்ன பண்ணான், இந்திரதேவன் அவனுக்கு இஸ் ஆல்வேஸ் ப்ரைட் ஆஃப் ஹிஸ் பொசிஷன். அவனுக்கு வந்து இஸ் அ குட் சோல் தான், ஆனா அந்த ஒரு பொசிஷன் கொடுத்திருக்கா, யோர் தேவர்களுக்கும் தேவர் அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் ஒரு அகங்காரம் எப்பவுமே உண்டு. ஸோ ஆல்வேஸ் ஒரு மாதிரி அந்த அகங்காரத்தை உடைக்கிறதுக்கு தான் இப்போ ஏதாவது சம்திங் ஏதாவது நடந்துட்டு இருக்கும். ஸோ அவர் என்ன பண்ணார், அந்த அவரோட ஆணைக்கே இந்த ஐராவதம் நினைக்கிறேன் அந்த ஆணை அதுக்கு வந்து சாத்திட்டேன். ஆணைக்கு என்ன தெரியும் இல்லையா, அது அப்புறம் அனிமல் அது அப்படியே எடுத்து விட்டு காலுக்கு அடியில போட்டு மிதிச்சு விட்டு, இது பகவான் சாத்தின இது பூவை நான் அவ்வளவு அழகா கொடுத்துருக்கேன், மாலை கொடுத்துருக்கேன். இவன் என்ன பைத்தியகாரத்தனமா அந்த ஆணை போட்டான், அங்க வந்து காலை மிதிச்சு விட்டேன்.
இவனுக்கு தெரியுமா, இந்திரனுக்கு தெரியுமா அது பண்ண போறது? நான் அனிமல், அதுதான் பண்ணிட்டு அதுக்குன்னு. ஆனா நீ பண்ண தப்பு, நான் உனக்கு கொடுத்தா அது யூ ஷுட் ஹவ் கெப்ட் இட் வித் யுவர்ஸ். அதை போயிட்டு நீ மாலை வந்து அந்த யானையோட கழுத்தை போட்டது பெரிய குற்றம் இருந்து சாபம். என்ன சாபம்? நீ அழிந்து போயிடுவாய், உங்க ஐஸ்வர்யம் எல்லாம் குன்றி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அவருக்கு வந்து சாபமே கிடைச்சு விட்டு. அதனால எல்லாம் என்ன எடுத்து, யானை மிருகமாக இருந்ததால் மாலையின் மதிப்பை புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் யானை தனது கால்களின் இடையில் மாலையை எரிந்து அதை உடைத்தன கசகை புஷ்கையும் போட்டு விட்டு. இந்த அவமானகரமான நத்தை பார்த்த துர்வாச முனிவர் உடனடியாக இந்திரனை வறுமையில் வாடறதுக்கு அந்த ஒரு சாபம் விட்டுட்டார். சகல செல்வ செழிப்புகளை விளக்கும்படி சபித்தார். இப்படியாக ஒரு பக்கம் போரிடும், அங்க போரிடுறதுல நிறைய பேர் இறக்குறாங்க. இங்க வந்து இந்த மாதிரி ஒரு சாபம். அப்ப இவளுக்கு வந்து தேவர்களுக்கு ஒரு கஷ்டகாலம் வந்து விட்டோம். அந்த மாதிரி ஒருவன் பொருள் வளமுடையவனாக இருக்கும் போது அவன் நிதானமாகவும் எப்படி இருக்கணும்? இப்போ ரொம்ப சடன்லி ஒரு ரிச் ஆயிட்டான் அப்படின்னா ஆஹா ஊன்னு எல்லாம் ரொம்ப ஆணவம் வந்து ஆடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஈவன் செல்வம் செழிப்பு எல்லாம் வந்தாலும் எப்பவுமே ஓகே பகவானோட நல்ல அருள்ல நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. எப்பவும் சாந்தம் நிதானமா தான் இருக்கணும். அந்த டைம்ல நிதானமாகவும் வைஷ்ணவர்களிடத்தில் துறவிகளிடத்திலும் நன்றாக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பிள்ளை விடுவார். பொறாமை அந்த டைம்ல எல்லாம் சில பேருக்கு மண்டகம் இது தெரியாது அப்படிம்பாங்க, கண்ணு மண்ணு தெரியாம எல்லாம் பிஹேவ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் விவேகானந்த பிரபுஜி படிக்கிறலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. இல்ல ஆபீஸ்ல இருக்க டியூட்டில இல்ல இல்லையா, இப்ப படி. ஹரே கிருஷ்ணா. மியூட் ஆயிட்டு படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்க முடியுமா பிரபுஜி? முடியும் மாதாஜி, இதோ படிக்கிற மாதாஜி. கடவுள் பிரம்மர் கடவுளில் உயர்ந்த ஆளுமைக்கு பிரார்த்தனை செய்தார். போரில் தோற்கடிக்கப்பட்டனர். தேவர்கள் தங்கள் சொர்க்க ராஜ்யத்தை இழந்தபோது அவர்கள் பிரம்மாவின் சபை வீட்டுக்கு சென்று நடந்ததை பகவான் பிரம்மாவிடம் தெரிவித்தனர். பின்னர் பிரம்மா அனைத்து தேவர்களுக்கும் பார்க்கடலில் கரைக்கு சென்று விஷ்ணுவை வணங்கினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்களுக்கு என்னோட வாய்ஸ் கேட்கலன்னு நினைக்கிறேன் பிரபுஜி, நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருந்தேன். இது வந்து ஸ்லோகம் வந்து 26ல இருந்து 50 வரைக்கும், அதெல்லாம் இதுல போட முடியாது. அப்ப நம்ம படிச்சுக்கலாம், இதை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம பாகவதம் புக்கை திறந்துட்டு இப்போ இதுல என்னதான் கொடுத்துருக்கான்னு அது பர்பட் மீனிங் எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம படிக்கலாம். ஏன்னா இப்ப வந்து என்ன படிச்சுட்டு இருக்கோம்னா தேவர்கள்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கா. அப்ப என்னெல்லாம் கஷ்டம் இருக்குன்னா வந்து துர்வாச முனியால் சபிக்கப்பட்ட தேவர்கள், அசுரர்களா போரில் தோற்கடிக்கப்பட்டனர். அப்புறம் தேவர்கள் தங்கள் சொர்க்க ராஜ்யத்தை இழந்த எல்லாம் போயாச்சு. அவரோட நல்ல ஐஸ்வர்யம் சொல்வாரே என்னதான் சாபம் விட்டுட்டாங்க, எல்லாம் போயிடுத்து அவர்கிட்ட. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன எடுத்து அவர்கள் பிரம்மாவின் சபை வீட்டிற்கு சென்று பிரம்மாவோட வீட்டுக்கு சென்று நடந்ததை பகவான் பிரம்மாவிடம் தெரிவித்தனர். பின்னர் பிரம்மா அனைத்து தேவர்களுடன் பார்க்கடல் கரைக்கு சென்று க்ஷீரோதக சாய் விஷ்ணுவை வணங்கினார். எல்லாரும் வராங்க. இப்ப யார்கிட்ட சொல்லணும்? நமக்கு ஒரு லீடர் மாதிரி இருந்தா அவள்கிட்ட தானே கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் செல்வ செழிப்பு எல்லாம் போயிடுது, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிவா நம்ம வந்து க்ஷீரோதக சாய் விஷ்ணுட்ட போயிட்டு நம்ம இதெல்லாம் முறையிடலாம் சொல்லிட்டு அவர் பிரம்மா வந்து கூட்டின்னு வராங்க இங்க. So prayers, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 26 and 50 almost 25 prayers இருக்கு. So if anybody is interested you can do that. I think இதுதான் நம்ம க்ஷீரோதக சாயி அத எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாமி. க்ஷீரோதக சாயி அவளுக்கு மத்தவளுக்கு சொல்லுங்க. க்ஷீரோதம்னாக்க பார்க்கடல், பார்க்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர். அதுல என்ன எக்ஸ்பிளைன் பண்ண நான் நினைச்சிட்டு இருக்கேன். அது ஆல்ரெடி நம்ம லெவல் 2ல பண்ணினவாதான் வரலாம் மோஸ்ட்லி. ஐ திங்க் எல்லாரும் தெரிஞ்சிருக்கோம் க்ஷீரோதக சாயி. 18 days கோர்ஸ்ல வருது, அதை விட ஜாஸ்தி L2 பண்ணவாளுக்கு தெரியும். எல்லாரும் L3ல இருக்கா, என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும். ஓகே, இது வந்து என்ன சொல்ல வந்தேன்னா லெவல் 2ஆ லெவல் 3ஆ மேடம்? எஸ் பிரபுஜி, இது லெவல் 2ஆ லெவல் 3ஆ மேடம்? இது லெவல் 1 ஒண்ணும் கிடையாது பிரபுஜி. 18 days கோர்ஸ் பண்ற எல்லாரும் பண்ணலாம் இல்லையா? லெவல் 2 பண்ணினவாலும் இது பண்ணலாம், லெவல் 3 பண்ணவாலும் பண்ணலாம். லெவல் 2க்கு ரெஜிஸ்டர் பண்ண மாதாஜி. There are two levels. Listen. There are two ways. Okay. ஒன்னு வந்து ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸ் இருக்கு. ஓகே, அது வந்து பகவத் கீதா அப்படி போகும். இது வந்து இது வைஷ்ணவ
இது வைஷ்ணவ கல்ச்சர், இது டிஃப்ரெண்ட். இதுல எக்ஸாம் எல்லாம் கிடையாது. இது சும்மா நம்ம கதை கேட்கணும், அவ்வளவுதான். இதுல வந்து எக்ஸாம் கிடையாது, அசைன்மெண்ட் கிடையாது, இதுல ஒண்ணும் ஹோம்ஒர்க் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அது அப்படி இல்ல. அது ஆஃப்டர் என்னைக்கு ஆரம்பிச்சு இந்த மாதாஜி இந்த கிளாஸ்? என்ன பிரபுஜி? இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் கிளாஸா? இல்ல, இன்னைக்கு 7th 8th கிளாஸ் போயாச்சு பிரபுஜி. பட் நான் ஆக்சுவலா ரிஜிஸ்டர் பண்ணேன் சார் லெவல் 2க்கு. நான் இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிருக்கேன். லெவல் 2க்கு நீங்க ஜாயின் பண்ணனா இல்ல ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸா பாருங்க. ப்ரீ பக்தி சாஸ்திரி. நான் சதாச்சார் பண்ணேன் மேடம். இதுதான் சதாச்சார். இதுதான் சதாச்சார். 7 கிளாஸோட இதெல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. இது வரல, இது குரூப்ல எதுவும் இல்ல. நீங்க அது தான் கேட்கணும்தா. யார் இருக்காங்க? விஜயலட்சுமி மாதாஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ணா. விஜயலட்சுமி மாதாஜி இல்லையா? போயிட்டாங்களா? விஜயலட்சுமி மாதாஜி இருந்தா போயாச்சு. மணிமேகலை மாதாஜி போயிடுச்சு. வேற ஏதாவது கிளாஸ் இருக்கும் போயிருக்காங்க. விஜயகுமாரி இருக்காங்க மாதாஜி. விஜயகுமாரி தானே கேக்குறீங்க? அட்மின் இருக்காங்க பாருங்க. இருக்காங்க மாதாஜி. இருக்காளா? சரி, என்ன கிருஷ்ண மாதாஜி இப்ப நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணோம்? இவருக்கு தெரியலையாமே. அவருக்கு என்ன அவரோட டீடைல்? நான் இன்னைக்குதான் கிளாஸ் ஆரம்பம்னு சொல்லிட்டு இன்னைக்குதான் ஜாயின் பண்ணிருக்கேன் மாதாஜி. நானு இதுக்கு முன்ன கிளாஸ் எல்லாம் இல்ல இது கழுங்கும். இது திரும்பி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். சப்போஸ் நீங்க இன்னொரு கிளாஸ்ல இருந்தாங்கன்னா இந்த அவதாரத்துல இருந்து ஒரு வாரம் படிப்போம். திரும்பி நீங்க என்ன படிக்கலையோ அதுவும் திரும்பி கண்டினியூ ஆகும். இட் வில் கீப் ஆன் கமிங். ஓகே மாதாஜி. ஓகே. ஸ்டார்டிங்ல இருந்து படிக்கணும், எனக்கு வைஷ்ணவ கல்ச்சர்ல இருந்து படிக்கணும்னாக்கா there may be some other class. அப்ப அதுல நீங்க ஜாயின். அது என்ன டே தெரியாது எனக்கு. மணிமேகலை மாதாஜி, அதான் விஜயகுமாரி மாதாஜி இங்க எனக்கு தெரியாது. விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவருக்கு இன்னைக்குதான் ஸ்டார்டிங்கா, இன்னைக்குதான் இங்க ஜாயின் பண்ணிருக்காரு. அவர் எப்படி நம்ம கிளாஸ்க்கு வந்துட்டாரு? அப்ப அவர் எந்த குரூப்ல இருக்காரு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ஜூலை குரூப்ல ஆட் பண்ணி வச்சிருக்காங்க மேடம். ஜூலை இல்ல, இது சதாச்சார் குரூப்னு இருக்குது. இதுலதான் நாங்க ஆட் பண்ணோம். சதாச்சார்ல இந்த சதாச்சார்ல இருந்து இப்ப 2வது 3வது கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். வீக்லி ஒன்ஸ் தானே இது. சித்ரலேகா மாதாஜி ஒரு நிமிஷம் அந்த அட்மின் பேர் சொல்லட்டுமே. அவளுக்கு தெரியும் இல்லையா? ஓகே ஓகே. பாலாஜி ஆட் பண்ணிருக்காரு. அப்ப இப்ப விஜயகுமாரி மாதாஜி பாலாஜி கேட்டு நீங்க இது பண்ணி. சரிங்க மாதாஜி, நான் கேட்டுட்டு சொல்றேன் மாதாஜி. அவர் இந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது என்னன்னாக்கா இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அவருக்கு தெரியாது இல்லையா? அப்ப நம்ம வந்து maybe may get confused இல்லையா? பிரபு இது வந்து கன்ஃபியூஷன் கிடையாது. பிரபு இது வந்து கன்ஃபியூஷன் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்டர், அவ்வளவுதான். இது வந்து முன்னாடி கேட்கலினாலும் ஒண்ணு நமக்கு புரியாம போகாது. பிரபு இல்லையே, போயிட்டாரு அவர். ஓகே மாதாஜி. அவர் இல்ல, இப்போ தெரிய மாட்டேங்குது எனக்கு. பிகாஸ் எனக்கு யாரு எந்த கிளாஸ்ல இருக்கானே புரிய மாட்டேங்குது. இது என்ன படிக்கணும்? 26 இல்ல, நான் என்ன சொல்லணும்னு இதுதான் பிரம்ம சமிதான்னு நினைக்கிறேன். பிரம்ம சமிதால இது 25, பட் இது 50 வரைக்கும் இல்லையா? அது 56 வரைக்கும் போகும். எனிவே ஐ தாட் தட் ஏன்னா பிரம்ம சமிதால பிரம்மா வந்து ஸ்துதிக்கிறார் பகவான. அப்ப அப்படி இங்க நின்று ஸ்துதிக்கிறது தான் அது வந்து அந்த ஸ்லோகம் நினைக்கிறேன். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பிரபுஜி, விவேகானந்த பிரபுஜி, நாராயணசாமி பிரபுஜி எல்லாம் இருக்கா, நிவேதிதா மாதாஜி எல்லாம் அவள் கிளாஸ்லயே சொல்லி கொடுத்தேன். இருக்கு மாதாஜி. புக் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். லெவல் 3 கிளாஸ் போய் புக் வாங்கும்போது சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன் மாதாஜி. இது அடுத்தது யாரு? சங்கரன் பிரபுஜி படிக்கும். எஸ் மாதாஜி. படிக்கும். ரெட்ல இருக்கிறது தமிழ் மாத்திரம் படிச்சா. தேவர்கள் செய்த பிரார்த்தனையின் காரணமாக கடவுள் க்ஷிரோதக சாயி விஷ்ணு தேவர்களால் மகிழ்ச்சி அடைந்தார். இதனால் அவர் அவர்கள் முன் தோன்றினார். தேவதைகள் அவரது ஆழ்நிலை உடல் பிரகாசத்தால் கிட்டத்தட்ட கண்மூடித்தனமாக இருந்தனர். எனவே முதலில் அவர்களால் அவருடைய உடலின் எந்த பாகத்தையும் பார்க்க முடியவில்லை. இருப்பினும் சிறிது நேரம் கழித்து பிரம்மா இறைவனை காண முடிந்ததும் அவர் சிவபெருமானுடன் சேர்ந்து இறைவனை பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். சிவபெருமான் மற்றும் பிரம்மா பிரார்த்தனை செய்த போது பரமபுருஷ பகவான் மகிழ்ச்சி அடைந்தார். இவ்வாறு அனைத்து தேவர்களுக்கும் உரிய அறிவுரைகளை வழங்கினார். ஹரே கிருஷ்ணா. இது வந்து இது பிளெயின் அண்ட் சிம்பிள் இல்லையா? தேவர்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்றாங்க. எல்லாரும் கிருஷ்ணனுக்கு பிரார்த்தனை பண்ணும்போது விஷ்ணு தேவர்களால் மகிழ்ச்சி அடைந்தார். இதனால் அவர்கள் முன்னில் தோன்றினார். அவர் தேவதைகள் அவரது ஆழ்நிலை உடல் பிரகாசத்தால், ஆழ்நிலையில எப்படி இருப்பான்? பிரைட்டா, அதாவது ஏன்னா ஆழ்நிலைன்னா இந்த டிரான்சென்டென்டல் மோட்ல இருக்காரு. சோ அது வந்து அவரோட அந்த பிரகாசம் வந்து அப்படி தெரிஞ்சுதான். அப்படி அப்போ தேவதைகள் அவரது ஆழ்நிலை உடல் பிரகாசத்தால் கிட்டத்தட்ட கண்மூடித்தனமாக, கண்மூடினா இவர் கெட்டிங் பிளைண்டட், அப்படி அவ்வளவு பிரகாசம், பகவானோட பிரகாசம் வந்து கண் கூசரா மாதிரி இருந்துதான். எனவே முதலில் அவர்களால் அவருடைய உடலை முதல்ல
நம்ம ராத்திரி என்ன யூ கேன் கோரிலேட்னா ராத்திரி எல்லாம் நம்ம போகும்போது இந்த ஹெட்லைட் ஆன் பண்ணிட்டு போவாள் சில பேர்லாம் ரொம்ப டிம் பண்ணாம கண்ணே தெரியாது, வண்டி இருக்கானே தெரியாது, இந்த லைட்டு தான் தெரியும். அந்த மாதிரி ஒரே பிரகாசம். அந்த பிரகாசத்துல பகவான் உருவமாய் தெரியலையும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய உண்மையில் எந்த பாகத்தையும் பார்க்க முடியவில்லை. பிகாஸ் ஆஃப் அவ்வளோ பிரைட்னஸ் பகவான். இருப்பினும் சிறிது நேரம் கழித்து பிரம்மா இறைவனை காண முடிந்ததும் என்ன பண்றாரு, சிவன் எல்லாருமா சேர்ந்து தேவர்கள் கூட சிவன் பகவான் சிவன் பிரம்மா இவர் எல்லாருமா சேர்ந்து பகவானை பிரார்த்திக்கும் போது அவர் சந்தோஷமாயி அவருக்கு முன்னாடி தோன்றுகிறார், தேவர்களுக்கு உரிய அறிவுரைகளை வழங்குகிறார். எஸ் 8.6.17 யாரு படிக்கிறா? சித்திரலேகா மாதா படி. ஹேண்ட் ரைஸ் பண்றவால சான்ஸ் கிடைக்கல, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். ஏக ஏவேஸ்வரஸ்தஸ்மின் சுரகார்யே சுரேஸ்வரः விஹர்து காமாஸ்தான் ஆக சமுத்ரோன்மதானாதி இதி. தேவர்களின் தலைவரான பரமபுருஷ பகவான் தேவதைகளின் செயல்களை தானே செய்து முடிக்கும் திறன் கொண்டவராக இருந்தாலும் அவர் சமுத்திரத்தை மகிழ்விக்க விரும்பினார். எனவே அவர் பின்வருமாறு பேசினார். அப்போ தேவர்களை அப்போ என்னாச்சு, this is not related to that. இருக்குல்ல பிக்சர் இருக்குல்ல, so I put something, அது சரியாகலை. தேவர்களின் தலைவரான பரமபுருஷ பகவான் தேவதைகளின் செயல்களை தானே செய்து முடிக்கும் திறன் கொண்டவராக இருந்தாலும் அவர் சமுத்திரத்தை மகிழ்விக்க விரும்பினார். எனவே அவர் பின்வருமாறு இனிமேதான் அவர் பேச போறார். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், he was very happy. அரே க்ஷிரோதகசாயி became very happy. இவெல்லாம் வணங்கி பிரேயர் எல்லாம் பண்ணும்போது சந்தோஷம் ஆயிட்டு அவர் இது சேர்னிங் இந்த இது சமுத்திர கடலை கடையிறது, அது ஒரு பாஸ்டே, அது ஒரு பாஸ்டே. ஓ சரின்னா அது அதையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. இனி பேசுறாருன்னா அடுத்த 18ல வரும். நம்ம இப்ப கண்டினியூஸா பாகவதம் படிக்கல இல்லையா, சோ we won't know. அதனால அதுல இருந்து ஒரு சிம்பெக்ஸ் மாதிரி நம்ம கொடுத்துருக்கு. எஸ், வேற யார் படிக்க போறா? இப்போ அடுத்தது சங்கரம் பிரபுஜிதான் இப்ப படிச்சார். ஜெயஸ்ரீ கண்ணம்மா படி. அஜிதா வெல்ல முடியாதவர் என்று அழைக்கப்படும் பரமபுருஷ பகவான் அரக்கர்களிடம் சமாதான பிரேரணையை முன்வைக்கும்படி தேவதைகளுக்கு அறிவுறுத்தினார். இதனால் ஒரு சண்டையை உருவாக்கி தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கலக்கலாம். ஓ தேவதைகளே, அனைத்து வகையான காய்கறிகள், கொடிகள் மற்றும் மருந்துகளை பால்கடலில் வீசுங்கள். பிறகு என் உதவியால் மந்தார மலையை கடிவாளமாகவும் வாசுகியை கசக்கும் கயிறாகவும் மாற்றி பார்க்கடலை திசை திருப்பாத கவனத்துடன் கர்த்தவும். மற்ற பல கவர்ச்சிகரமான விஷயங்கள் சங்கடத்தால் உருவாக்கப்படும். ஆனால் கடவுள் தேவதைகளை இது போன்ற விஷயங்களால் ஆட்கொள்ள வேண்டாம் என்று எச்சரித்தார். சில இடையூறுகள் ஏற்பட்டால் தேவதைகள் கோபப்படக்கூடாது. இவ்வாறு தேவர்களுக்கு அறிவுரை கூறிவிட்டு இறைவன் அந்த இடத்தில் இருந்து மறைந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவர் என்னெல்லாம் அறிவுரை கூறுறாரு, என்னெல்லாம் சொல்றா? அஜிதா, அதான் அவரோட பகவானோட பேரு. ஏன்னா வெல்லவே அவரை ஜெயிச்சு நம்ம அவரை தோக்கடிச்சு நம்ம ஜெயிச்சோம் அந்த மாதிரி முடியாது, அவரை ஜெயிக்கவே முடியாது. மாதாஜி அந்த லைன்ல வாசுகியை கசக்கும் கயிறா மாதாஜி, அது வாசுகியின் கசக்கும் கயிறு வந்தோன்னு மேல பார்த்தேன். கசக்கும் இல்ல வேர்டே இல்லையே எங்கன்னு பார்த்தேன். அதுதான் கேட்டேன், டவுட் வந்தது. இல்ல vegetable grass creepers and drugs, then with my help making Mandara mountain with the churning rod and Vasuki the rope for churning, churn the ocean of milk. இது என்ன மாதாஜி, நான் பண்ணிட்டேன், ஆனா பிக்சர் எல்லாமும் போட்டேன். இது கரெக்ஷன் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அதுக்குள்ள வேற சம்திங் அந்த மாதிரி இந்த கரெக்ஷன் பண்ணணும். இப்ப அடுத்த வாரத்தோட இன்னும் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப பிளாங்கா இருக்கும். இங்கிலீஷ் இருக்கும், இது இருக்கும். சோ எனக்கு என்னன்னா நம்ம கிளாஸ் தமிழ்காரா இல்லையா, அப்ப தமிழ் போடலாமேன்னு ஒரு ஆசையில தான் பண்றேன். கசக்குங்க பதிலா கடையும் போடலாம். கடையும் ஆக்சுவலா கடையும் தான் வரும். வாசுகியே கடையும் கயிறாகும். கடையும் கயிறாகும். கரெக்ட், கடையும் கயிறாகும். மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. புதுசா ஜாயின் பண்ணிருக்க நம்பரை சாட்ல போட சொல்லுங்க மாதாஜி. புது குரூப் 5th தான் ஸ்டார்ட் ஆகுதா, அதை ஜாயின் பண்ணி விட்டுறேன்னு பிரபுஜி இப்பதான் சொன்னாரு மாதாஜி. நான் கேட்டேன். என்ன பேசுறேன், என்ன சொல்றேன் மாதாஜி? நீங்க இப்ப புதுசா ஜாயின் ஆயிருக்கா 2 பேர். அவங்க நம்பர் சாட்ல போட சொல்லுங்க. நான் புது பிரபுஜி இல்ல போயாச்சு, கிளாஸ் விட்டு வெளியில போயாச்சு. சரிங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி.
அப்படி யாராவது புதுசு வந்து போட சொல்றேன், அந்த நம்பரை நான் எழுதி எடுத்துட்டு உங்களுக்கு பாஸ் ஆன் பண்றேன். சரிங்க மாதாஜி. அது வந்து நம்ம 5th அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதா, அப்ப ஜாயின் பண்ணி விடலாம்னு சொன்னாரு. எல்லாரும் பழசுதான். ஜெயலட்சுமி மாதாஜி, ஜெயலட்சுமி மாதாஜி எனக்கு தெரியும் பழசுதான். அப்புறம் நாராயணசாமி பழசு, ருக்மணி மாதாஜி ரெகுலரா வராங்க. அப்புறம் நிவேதிதா மாதாஜி எனக்கு தெரியும், சித்ரலேகா மாதாஜி, ருக்மணி மாதாஜி, சங்கரன் பிரபுஜி, அதெல்லாம் ரெகுலரா வரவாதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அப்ப இப்ப எல்லாருமே ரெகுலரா அட்டெண்ட் பண்றோம் மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்படி யாராவது வந்தா this I will make a note மாதாஜி. உங்களுக்கு வந்து அந்த நம்பர் மாதாஜி. send it. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது வந்து அப்போ இது என்ன அஜிதா மாதாஜின்னு வரும். அஜிதா யாரு? பகவானோட பேரு அஜிதா. அவர் வெல்ல முடியாதவர் என்று அழைக்கப்படும் பரமபுருஷ பகவான் அரக்கர்களிடம் சமாதானமா பேச சரி 2 பேர் அரக்கர்களுக்கும் அசுரர்களுக்கும் அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் சமாதானம் பேசுறதுக்கு அவர் வந்து பேசுறார். என்ன சொல்றார்? முன்வழி தேவதைகளுக்கு அறிவுறுத்தினார். என்ன அறிவுறுத்தினார்? அரக்கர்களிடம் சமாதான பேரணிக்கு முன் வைக்கும்படி தேவதைகளுக்கு அறிவுறுத்தினார். இதனால் ஒரு சண்டையை உருவாக்கி ஒரு போட்டி மாதிரி பண்ணலாம். அப்ப ஒரு சண்டையை உண்டாக்கி அவளோட வந்து அழிக்கிறா போல நான் வந்து பண்றேன் அப்படின்னு. அப்ப என்ன போட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் ஒரு சண்டையை உருவாக்கி தேவர்களுக்கு அசுரர்களுக்கு பால்கடலை இது கலக்கலாம், கடையலாம். அது வந்து கரெக்டா போகல. ஓகே, அடுத்த என்ன சொல்ற? ஓ தேவதைகளே, அனைத்து வகையான காய்கறிகள், புல், கொடிகள் மற்றும் மருந்துகள் பால் கடலில் வீசுங்கள். எல்லாத்தையும் பால் கடல போட்டுருங்க. பிறகு என் உதவியால் மந்தார மலையை கடிவாளமாக மெயின் இதா ராடு மாதிரி வச்சிருந்த மந்தார மலையை வாசுகி அந்த பாம்பை வந்து நான் வந்து கயிறை கட்டி இப்படி இழுக்கிறா போல அந்த மாதிரி பண்ணலாம். கயிறாக மாற்றி பார்க்கடலை திசை திருப்பாத கவனத்துடன் கர்த்தவையும் இது ரொம்பவே ஹாரிபிளா இருந்திருக்கு. நான் பார்க்கவே இல்லை. I think it's better to read from English. Oh demigods cast into the ocean of okay, Hare Krishna Mataji. Yes. So என்ன சொல்றார்? Oh demigods cast into the ocean of milk all kinds of vegetables, grass, creepers and trucks. எல்லாத்தையும் பார்க்கடல போடுங்க. Then with my help making Mandara mountain the churning rod. The தயிர் கடையிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு குச்சி வச்சிருக்கோம். அது மாதிரி நான் வந்து சேர்னிங் ராடை நான் எனக்கு மேல மலையை அது மாதிரி வச்சு விட்டு நான் வந்து இது பண்றேன். நீங்க வந்து அதை சேர்ன் பண்ணலாம் அப்படின்னு. வாசுகி நல்லா அந்த பாம்பை நல்லா இது கயிறு மாதிரி யூஸ் பண்ணி இங்க ஒரு சைடுல நீங்க இழுக்க, ஒரு சைடு அசுரர்மார்கள் இழுத்து அந்த மாதிரி பண்ணும்போது யார்கிட்ட சொல்றா? டெமிகாட்ஸ் சொல்றாரு. சேர்ன் த ஓஷன் ஆஃப் மில்க் வித் அன்டைவர்டட் அட்டென்ஷன். கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. முதல்ல பண்ணும்போது என்ன எடுத்து அது இன்னும் இதுல வரல, ஐ டோன்ட் நோ இதுல போட்டிருக்காளா அப்படின்னு. வெறும் மலையை வச்சுட்டு பண்ணும்போது என்ன, அது இங்கே ஆடிட்டு இருந்தது. அப்பதான் இவர் வந்து இந்த கூர்மா அவதாரம் எடுத்து என்னோட ஓடு முதுகோடு மேல அந்த ஓடு இருக்கு இல்லையா, அந்த ஆமையோட ஓடு அதுக்கு மேல வச்சு பண்ணுவோம். ஸோ ஐ வில் ஹோல்ட் இட். என்னோட முதுகு வந்து அதை ஹோல்டு பண்ணும். எதையோ ஹோல்டு பண்ணும்? மலை. இந்த மலையை தானே இப்படி கடைய போறாங்க இல்லையா, அப்ப அந்த மலையை நான் தாங்கி பிடிச்சிருக்கேன். ஸோ மெனி அதர் அட்ராக்டிவ் திங்ஸ் would be generated by the journey. But the Lord warned the demigods not to get captivated by Sasi. நிறைய என்னெல்லாமோ இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் எல்லாம் அதுல சேர்ன் பண்ணும்போது தயிர் கடையும் போது இப்படி பபுளா வரும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய இது சாமானம் எல்லாம் வரும் இந்த இதுல இருந்து. ஆனா இதுல எல்லாம் நீங்க வந்து அட்டென்ஷன் போடாதீங்க. அது வந்தது, யானை வந்தது, குதிரை வந்ததுன்னு எல்லாம் வரும். ஆக்சுவலி அதுல எல்லாம் நீங்க வந்து அதுக்கு வேண்டியெல்லாம் ஆசைப்படாதே. ஃபைனலா ஒரு அமிர்தம் வரும், அதுலதான் நம்ம ஆசைப்படணும். அவரோட நம்ம இலக்கு அதுதான். அது வந்து அது வர்றது வரைக்கும் நம்ம கடையணும் அப்படின்னு. Nor should the demigod be angry if there was some disturbance. ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் ஏதாவது ஆச்சுன்னா கூட கோச்சுக்க கூடாது. ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் இழுத்து அது பண்ணும்போது அப்பதான் கடைசியில அமிர்தம் வரும். அது வரைக்கும் கண்மூடித்தனமா நீங்க வந்து ஒண்ணுக்குமே டிஸ்ட்ராக்ட் ஆகாம இது பண்ணிட்டே இருக்கணும். ஆஃப்டர் அட்வைசிங் த demigods in this way, Lord disappeared from the scene. அவர் வந்து அங்கிருந்து மறைந்து போனார். எஸ், அடுத்த யார் படிக்க போறார்? எனிபடி? புஜீகல் மாதாஜில வந்துட்டா படிக்கலாமே, ஹேண்ட் பண்ணா படிக்கலாம். ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கலாம். படிக்கிறேன் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணணுமா? பண்ணிடுறேன் மாதாஜி. தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஹேண்ட் ரைஸ் பண்ணதான் சான்ஸ். பின்னால ரொம்ப சத்தம் வருது மாதாஜி. மாதாஜி படிக்கட்டுமா? ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கிறா, அப்புறம் நீங்க படிங்க. பரமபுருஷரின் மாதாஜி படிக்கிறான். பரமபுருஷரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி தேவர்கள் அசுரர்களின் மகாராஜா
மகாராஜா பாலியுடன் சமாதானத்தை ஏற்படுத்தினர். பின்னர் அசுரர்களும் தேவர்களும் மந்தார மலையை எடுத்துக்கொண்டு சமுத்திரத்திற்கு புறப்பட்டனர். மலையின் பெரும்பாரம் காரணமாக தேவர்களுக்கும் அசுரர்களும் சோர்வடைந்தனர். அவர்களில் சிலர் உண்மையில் இறந்தனர். பிறகு பரமபுருஷனான விஷ்ணு தனது வாகனமான கருடனின் பின்புறத்தில் தோன்றி தனது கருணையால் இந்த தேவர்களையும் அசுரர்களையும் உயிர்ப்பிக்க செய்தார். பின்னர் இறைவன் தனது ஒரு கையால் மலையை தூக்கி கருடனின் முதுகில் வைத்தார். இறைவன் மலையின் மீது அமர்ந்து கருடனால் சங்கு நடக்கும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் மலையை கடலுக்கு அருகில் வைத்தார். கருடன் இருக்கும் வரை வாசுகி அங்கு வர முடியாது என்பதால் கருடனை அந்த இடத்தை விட்டு வெளியேறுமாறு பகவான் கூறினார். பரமபுருஷ பகவானின் நிபுணத்துவ ஏற்பாட்டால் அசுரர்கள் பாம்பை வாய்க்கு அருகில் வைத்திருந்தனர். அதே சமயம் தேவர்கள் பெரும் பாம்பின் வாலை பிடித்தனர். பின்னர் மிகுந்த முயற்சியுடன் பாம்பை இருபுறமும் இழுக்க ஆரம்பித்தனர். மந்தார மலை என்ற சலசலப்பு கம்பி மிகவும் கனமாக இருந்தாலும் தண்ணீரில் எந்த துணையாலும் பிடிக்கப்படாததாலும் அது கடலில் மூழ்கியது. இதனால் அசுரர்கள் மற்றும் தேவர்கள் இருவரின் வீரமும் அழிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. என்ன வெறும் மலையை மாத்திரம் வச்சுக்கிட்டு இப்ப பண்ணும்போது என்ன நழுவி போயிட்டு இருந்தது. ஏன்னா பேஸே இல்லை, வெறும் மலையை மாத்திரம் இப்படி கடைம்போது நழுவி அந்த தண்ணிக்குள்ளேயே போயிட்டு இருந்தது, ஆழ்கடல்ல போயிட்டு இருந்தோம். அப்ப இது என்னது எப்படி எல்லாம் அவ வந்து அந்த மலையை தூக்கின்னு அங்க இதுல சமுத்திரத்தை போடுறதும் அதெல்லாம் அந்த டைம்லயே நிறைய பேர் இறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தேவர்களும் சரி அசுரர்களும் சரி அந்த மலையை தூக்கின்னு அது போகும்போதே அவ வந்து இப்ப நிறைய பேர் இறந்துட்டாங்க. அப்போ இவர் பகவான் அவளையெல்லாம் எழுப்பி உயிர்ப்பித்து இல்ல சண்டை போடணும். ஏன்னா நமக்கு மெயின் எய்ம் என்னது, இந்த அமிர்த கலசம் வரணும். அதை எடுத்துட்டா என்னது, then there is no death at all, permanently you can live. அந்த ஒரு இது கிடைக்கும் உங்களுக்கு, இந்த effect of having that nectar. சோ அந்த இதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் எல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் உயிர்ப்பிக்க செய்து எல்லாரும் பண்ணுங்க இது கல்யாணமே அதுக்கு வேண்டி எல்லாம் ஐடியா பண்ணி இவரெல்லாம் இது பண்றாங்க. அப்ப அது பாம்போட தலை பாகம் யாரு பிடிச்சுட்டு இருக்கா, அசுரர்கள் பிடிச்சுட்டு இருக்கா. முதல்ல கக்கறது அந்த விஷம்லாம் எங்கேன்னு வரும், பாம்போட வாயில இருந்து தானே கக்கல் வரும் இல்லையா, அந்த இது விஷம்லாம் வரும். அவ அந்த பக்கம் பிடிக்க சொல்லிட்டார். எல்லாம் பகவானோட இதுதான், என்னது டிராமா, டைரக்ஷன். அவர் தான் டைரக்ட் பண்ற எல்லாம், நீங்க இந்த பக்கம் பிடிங்க. அவளுக்கு தெரியாது, பிடிக்க சொன்னா பிடிச்சது. ஆனா பக்கத்துல இது வாய் பக்கத்துல அவ பிடிச்சிருக்கா. ஃபர்ஸ்ட் விஷம் வந்தா அது வாயில இருந்து வெளியில வரும். அப்புறம் இந்த வால் பக்கத்துல யார் பிடிச்சிருந்தா, தேவர்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. அப்புறம் ஐ திங்க் அப்புறம் இறைவன் மலையின் மீது அமர்ந்து கருடனால் சண்டை நடக்கும் இடத்திற்கு சண்டை இருக்கணும் இங்க சங்கம் கொடுத்து இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் மலையை கடலுக்கு அருகில் வைத்தார். அப்புறம் கருடன் இருக்கும். ஓகே, இதெல்லாம் நம்ம படிச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட். எஸ், யார் படிக்கல இது வரைக்கும் அவள் கொடுக்குறேன். ஜி கல்பனா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணல நீங்க. அப்ப நான் என்ன நினைச்சுப்பேன், நீங்க பிஸியா இருக்கீங்கன்னு நினைச்சுப்பேன். ஹேண்ட் ரைஸ் பண்ண யூ ஆர் ஃப்ரீ, தட் மீன்ஸ் யூ கேன் ரீட். இல்லாட்டா வீட்டுல ஏதோ வேலை இருக்கு அப்படின்னு நினைச்சுப்பேன். படிங்க ஜி கல்பனா. எஸ் மாதாஜி. மாதாஜி ஸ்லோகம் படிச்சுட்டு ரெட்டில் இருக்கு இல்லையா, ஸ்லோகம் படிச்சுட்டு இந்த மீனிங் படிக்கும். ஓகே மாதாஜி. ஸ்லோகம் இங்கிலீஷும் தமிழ் எல்லாம் ஒன்னேதான், ரெண்டு சேம் தான். ஸ்பெல்லிங் தான் போடும். தமிழ் இருக்கு பாரு, விலோக்யா விக்னேஷா விதிம் நாதேஸ்வரோன் ததேஸ்வரம். வரலீங்களா மாதாஜி எதுவும் மீனிங் வந்துருக்குதா? ஓகே, இது நான் படிச்சு விடுறேன். ஓகே, மீனிங் நீங்க படிக்கும். நீ படிச்சது மட்டும்தான் இருக்கு. படிங்க. இப்போ வருது மாதாஜி. என்ன சொல்றேன்? படிக்கிறேன் மாதாஜி. விலோக்யா படிக்கிறேன். விலோக்யா விக்னேஷா விதிம் ததேஸ்வரோ துரத்யா விரியோ அவிததாபி சந்திஹே கிருத்வா வபுஹே கச்சகம் அத்பூதம் மக பிரவிஷ்யதோயாம் கிரிம் உஜ்ஜஹாரா. உன்னதமானவரின் விருப்பத்தால் உருவாக்கப்பட்ட சூழ்நிலையை கண்டு அளவற்ற சக்தி வாய்ந்த இறைவன் தனது உறுதியை தவறாது ஒரு ஆமையின் அற்புதமான வடிவத்தை எடுத்து தண்ணீரில் நுழைந்து பெரிய மந்தார மலையை தூக்கிவிட்டார்.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மலை வந்து அதுக்கு பேஸ் இல்லாம அப்படி தண்ணியில இருக்கும்போது என்ன இப்படி இப்படி ஆட்டும் போது அது பேஸ் இருந்தாதான் இப்ப நம்ம மத்து கடையும் போது கூட நம்ம பாக்குறோம் இல்லையா, அதுக்கு ஒரு மாதிரி இடிக்கிறா போலயும் இருக்கும், பாட்டம்ல அந்த பாத்திரத்தோட அடியில இடிக்கிறா போலயும் இருக்கும், கொஞ்சம் மேலேயும் இருக்கும். அந்த மாதிரிதான் நம்ம வந்து பிடிச்சு பண்றோம். அது வந்து அந்த பேஸ் இல்லைன்னா வந்து ஒரு இடத்துல நிக்காது இந்த மலை. அப்ப அது வந்து சேர்ன் பண்றது கஷ்டமாகும். அப்ப இவர் என்ன பண்ண, கூர்மாவதாரம் எடுத்து தண்ணிக்குள்ள போய் அந்த மலையோட அடியில போய் அதுக்கு தாங்கி பிடிச்சிட்டார் அந்த மலைய. அப்ப என் முதுகுல வச்சுட்டு நல்லா அப்படி கடையுங்க. ஏன்னா அவருக்கு என்ன குறிக்கோள், எப்படியாவது இதுல இருந்து அமிர்தம், அந்த பால்கடல்ல இருந்து அமிர்தத்தை எடுக்கணும், இதெல்லாம் தேவர்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா எந்த நேரம் இவளோட சண்டை இருந்துட்டே இருக்கும். அப்ப தேவர்களுக்கு இந்த அமிர்தம் கொடுத்தா என்ன ஆகும், அவளுக்கு நித்தியம் வந்து they will always be alive, அவளுக்கு சாவே வராது. அந்த இது பண்றதுக்கு ஐடியா பண்றாரு இவர். எஸ், விடுவிடுன்னு போனோம். ஆக்சுவலி நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு, ஆனா படிக்கத்தானே வேணும் இல்லையா. படிங்க. நெக்ஸ்ட் யாரு யார் படிக்கல இப்போ? எல்லாரும் படிச்சுட்டாளா? மணிமேகலை மாத்தை படிங்க, கொஞ்ச நேரம் ஆச்சு. அப்புறம் திரும்பி மாதாஜி, பரமபுருஷ பகவானை எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர் என்பதற்கு இதோ ஆதாரம். அவருடைய விருப்பத்தால் தான் தடைகள் இருந்தன, அவருடைய விருப்பத்தால் அந்த தடைகள் நீக்கப்பட்டன. பெரிய மலையை தாங்க இறைவன் ஆமையாக தோன்றினான். ஷிதிர் இக விபுலதரே தவ திஷ்டதி பஷ்டே. இறைவன் பெரிய மலையை தன் முதுகில் தாங்கி கொண்டான். கேசவ திருத கூர்ம ஷரீர ஜெய ஜெகதீஷ ஹரே. பரமபுருஷ பகவானால் ஆபத்துகளை உருவாக்க முடியும், மேலும் அவைகளை அவரால் அகற்றவும் முடியும். இது பக்தர்களுக்கு தெரியும், ஆனால் பேய்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா. அசுரர்கள் டிரான்ஸ்லேஷன்ல பேய்கள் தான் வருது, அது கரெக்ஷன் பண்ணலதான். ஓகே, சோ இதனால என்ன தெரியறது, எல்லாம் பகவான் நினைச்சா எல்லாம் முடியும். ஆனா சும்மா கையில வந்து என்னது நமக்கு இப்பதான் பகவான் வேண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு இமிடியேட்டா உனக்கு அது வேணுமா இந்தான்னு சொல்லிட்டு நாக் பண்ணி நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அது கொஞ்சம் நம்ம உழைக்கவும் வேணும் இல்லையா. அதுதான் இங்க ஒரு இதா காட்டியிருக்கா. உங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும், ஆனா கொஞ்சம் அதுக்கு வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணணும். ஐ வில் ஹெல்ப் யூ இன் கெட்டிங் தட் அமிர்தம். ஆனா அதுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் வேணுமோ, நம்ம மலையை நான் தாங்கி பிடிக்கிறேன், ஆனா இருக்கிற இதெல்லாம் நீங்க பண்ணதான் வேணும். அசுரர்களும் இழுப்பா, நீங்களும் இழுக்கணும் அப்படின்னு. இதுல என்ன கொடுத்திருக்கா, அவருடைய விருப்பத்தால் தான் தடைகள் இருந்தன. அவர் நினைச்சா ஒரு தடைகள் வரணும்னு நினைச்சா அவர் நினைச்சாதான் வரும். அவர் நினைச்சா இவ்வளவு தடை வேண்டாம், இவளுக்கு எல்லாம் சுமூகமா போனோம் அப்படின்னு நினைச்சா அது அப்படியே விலகி போயிடுமா. சோ அதனால பகவான் நினைச்சா எல்லாமே நடக்கும் அந்த மாதிரி. அண்ட் பெரிய மலையை தாங்க இறைவன் ஆமையாக தோன்றினார். ரிஷிதிரிக விபுலதரே தவ திஷ்டதி பிருஷ்டே. இது அந்த பாட்டு, இந்த பாட்டோட லைன் போட்டிருக்கு. அதே போல கேசவ திருத்த கூர்ம ஷரீரா ஜெய ஜெகதீஸ்வரி, அது பாடலாம் இதுக்கப்புறம் டைம் வரலாம். இப்படி பகவான் வந்து நிறைய ஆபத்துகளை உருவாக்கவும் முடியும், மேலும் அவராலேயே அகற்றவும் முடியும். அவர் நமக்கு நம்ம லைஃப்லயும் அப்படிதான். அதெல்லாம் எவ்ரிதிங் நம்ம என்ன படிச்சாலும் ஏதோ ஸ்டோரின்னு மாத்திரம் படிக்காம இதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், நம்ம லைஃப்ல அதை எப்படி நம்ம வந்து அதை எப்படி நம்ம புரிஞ்சுட்டு அது போல நடக்கணும், அந்த மாதிரி நம்ம அந்த எண்ணத்தை தான் நம்ம படிக்கணும். எனிதிங் ஓகே. என்ன பிகாஸ் எவ்ரிவன்ஸ் லைஃப் இஸ் டிஃப்ரெண்ட் இல்லையா. அப்ப நமக்கு வந்து அதை எப்படி சாதகமா நமக்கு அது மாதிரி எப்படி அது புரிஞ்சு நம்ம லைஃப்ல அதை எப்படி எடுத்துக்கணும்னு வந்து ஒருத்தரும் ட்ரை பண்ணும். சோ அது வந்து பகவான் தான் ஆபத்துக்களை கிரியேட்டும் பண்ணுவார், அதுல இருந்து நம்மளை மீட்கும் அவர் தான் செய்ய முடியும். இது பக்தர்களுக்கு தெரியும், ஆனால் பேய்கள் அப்படின்னா அசுரர்களுக்கு இது தெரியாது. இதுதான் இது அசுரர்கள். எஸ். அடுத்தது யாரு? பிரபுஜி, விவேகானந்த பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தம்முத்திதம் வீக்ஷ்யாய குலாச்சலம் புனः சமுத்ராய நிர்மதிதம் சுராசுரः ததாரா இப்ருஷ்டேன ஷா லக்ஷ யோஷனா இப்ரத்தாரின மகான்யே. தேவர்களும் அசுரர்களும் மந்தார மலையை உயர்த்தப்பட்டதை கண்டு அவர்கள் புத்துணர்ச்சி அடைந்து மீண்டும் சத்தமிட தொடங்கினர். ஒரு பெரிய தீவு போல் 8000 மைல்களுக்கு விரிந்த மிக பெரிய ஆமை முதுகில் மலை தாங்கி இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சடன்லி இப்ப வந்து தாங்கினோன்னு என்ன எடுத்து மலை நல்லா மேல வந்து
உள்ள போயிட்டு இருந்தா அவ கடைய திரும்பி உள்ள போச்சு. அப்புறம் ஒரு ஸ்டெடியா இல்லாம இருந்தது இல்லையா, இவ தாங்கி பிடிச்சோன்னு என்ன எடுத்து நல்லா மேல ஒசந்து வந்தோடனே இவ திரும்பி ஒரு தெம்பு வந்துடுச்சு. ஆஹா, கடையறதுக்கு நல்ல ஒரு இது ஸ்டிஃபா நிக்கிறது இப்ப மலை நல்லா கடையெல்லாம் சொல்லிட்டு 2 பேரும் ஆனந்தமா 2 அணியும் 2 இது தேவர்களும் சரி அசுரர்களும் நல்ல தைரியத்தோட அண்ட் ரொம்ப ஆனந்தத்தோட சத்தம் போட்டு வந்து கடைய ஆரம்பிச்சா. அப்புறம் நெக்ஸ்ட் யாரு? நிவேதிதா நாராயணசாமி பிரபுஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. அரசே, தேவர்களும் அசுரர்களும் தமிழ்ல இல்லை, நம்ம நேரம் ரொம்ப நேரம் எடுக்கிறது. இங்கிலீஷ்ல படிக்குமா மாதாஜி? அத நான் இப்ப படிச்சு விடுறேன், மிஸ் பண்ண வேண்டாம். சுரா சுரேந்திரை புஜவீர்ய வேபிதம் பரிபிரமந்தம் கிரிம் அங்க பிரஷ்டதः விப்ரத்தத் ஆவர்த்தனம் ஆதிக்கவச்சபோ மேனே அங்க கண்டூயனம் அப்ரமேயः. ஏதோ ராகத்தை போட்டு படிச்சேன், அப்ப படிக்கும். சரிங்க மாதாஜி. அரசே, தேவர்களும் அசுரர்களும் தங்கள் கரங்களின் வலிமையால் மந்தாரமலையை அசாதாரணமான ஆமையின் பின்புறத்தில் சுழற்றிய போது அந்த மலையின் உருளலை தனது உடலை கீறிக்கொள்வதற்காக ஆமை ஏற்றுக்கொண்டது. இதனால் அவர் ஒரு மகிழ்ச்சியான உணர்வை உணர்ந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கீரினா ஆக்சுவலி இங்கிலீஷ்ல வேர்டு கொடுத்துருக்கோம். ஒன்லி ஸ்கிராச்சிங். இப்ப நமக்கு ஏதோ அப்படின்னா அப்படி ஒரு சொரிஞ்சு கொடுத்தா ஒரு மாதிரி எதமா இருக்கும் இல்லையா, அப்ப அவ கடையிறது அவருக்கு எப்படி இருந்துதான், முதுகை யாரோ சொரிஞ்சு கொடுக்குறா போல ஒரு நன்மை எதமா இருந்ததாம். சோ ரொம்ப பிளீசிங் சென்சேஷனா இருந்தது அவருக்கு, மகிழ்ச்சியான உணர்வை அவர் உணர்ந்தார். இப்ப மந்தார மலையை வந்து அங்கேயும் இங்கேயும் இழுக்கும் போது அவருக்கு வந்து ரொம்ப பிளீசிங்கா இருந்ததாம். பகவானுக்கு வந்து கஷ்டமா இருக்கல. அடுத்தது இது இதுலயும் போடல இல்லையா, நான் கடைசி நேரம் இருக்கல. ஓகே, இது நான் படிச்சு விடுறேன். அதுக்கப்புறம் யாரு? நிவேதிதா மாதை படிக்கலாம். ஸ்லோகம் படிக்கிறா அவங்களால இங்கிலீஷ்ல படிக்க முடியுமா? நிவேதிதா மாதை போயிட்டாளா? ஹரே கிருஷ்ணா. இருக்கேன் மாதாஜி. அது எனக்கு மறைக்கிறது மாதாஜி படிக்கிறச்சே, வேற ஒண்ணும் இல்ல. நான் இது ஸ்லோகம் படிக்கிறேளா இல்ல நான் படிச்சு? நீங்க படிச்சிருக்காங்க மாதாஜி. உபரி அகேந்திரம் गिरिरादिवान्य आक्रम्य हस्तेन सहस्रबाहुः तस्थौ दिवि ब्रह्म भवेन्द्र मुख्यै अभिष्टुवद्भिः सुमनो अभिविष्टः. ஆயிரம் கரங்களுடன் காட்சியளித்த இறைவன் மந்தார மலையின் உச்சியில் மற்றொரு பெரிய மலையை போன்று தோன்றி ஒரு கையால் மந்தார மலையை தாங்கினார். மேல் கிரக அமைப்புகளில் பகவான் பிரம்மாவும் சிவபெருமானும் சொர்க்கத்தின் ராஜாவான இந்திரன் மற்றும் பிற தேவதைகளுடன் சேர்ந்து இறைவனுக்கு பிரார்த்தனை செய்து அவர் மீது மலர்களை பொழிந்தனர். நோக்கம்: மந்தார மலையை இருபுறமும் இழுத்துச் செல்லும் போது சமன் செய்ய அதன் உச்சியில் மற்றொரு பெரிய மலை போல் காட்சியளித்தார் இறைவன். பிரம்மா, சிவன் மற்றும் மன்னன் இந்திரன் பின்னர் தங்களை விரிவுபடுத்தி இறைவன் மீது மலர் மழை பொழிந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மந்தார மலையே பெருசா பிரம்மாண்டமா இருக்கு. இவர் என்ன பண்ணார்? இவர் தான் ஒரு நேரத்துல எல்லா பலவித ரூபத்தை எடுக்கலாமே. அவர் ஆமையாவும் இருக்காரு. அப்புறம் என்ன பண்ணார்? மேல ஏறி உட்காந்து பல 1000 கைகளோட அங்க மேல மலையில உட்கார்ந்து இருக்காராம். 1000 கரங்களுடன் காட்சி அளித்த இறைவன் மந்தார மலையின் உச்சியில் மற்றொரு பெரிய மலையும் போல அவர் போல பெரிய உருவம் இருக்குன்னு அங்க உட்கார்ந்து இருக்காரு. மலைக்கு மேல ஒரு மலை இருந்தா அப்படி இருக்கும் அந்த மாதிரி. அப்ப என்ன, தேவதைகள்லாம் மேல இருக்கிறவள்லாம் பூமாரி எல்லாம் பொழிஞ்சு அவருக்கு வந்து நம்ம இது செல்யூட்டட். ராஜாவான இந்திரன் மற்றும் யாரெல்லாம்? சிவபகவான், பிரம்மா, சொர்க்கத்தின் ராஜாவான இந்திரன், எல்லாம் பிற தேவதைகள் எல்லாம், நிறைய தேவதைகள் எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு ஆனந்தப்பட்டு என்ன பண்ணார்? பகவானுக்கு பிரார்த்தனை செய்து அவர் மீது மலர்களை பொழிந்தார். இது நோக்கம். மந்தார மலையை இருபுறமும் இழுத்து செல்லும் போது சமன் செய்ய என்ன சொல்றா, இது ஸ்டெடி ஆகிறது. அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன போட்டு கொடுத்துருக்கா? Pulled from both sides, the Lord himself appeared on its summit like another great mountain. Lord Brahma, Lord Shiva. Brahma, Shiva, to balance, summon செய்யணும், balance பண்றதுக்கு அவர் மேல அப்படி உட்கார்ந்து இருக்காரு. just பர்பெக்டா கொடுத்துருக்கு. எஸ், இதுலயே ஸ்லோகம் இல்லை. மத்தியமானா ததா சிந்தோ தேவாசுரவருத்தபைः यदा सुधाना जायेत निर्ममन्तात्
ஜிதஸ்வயம். எஸ் சங்கரம் பிரபுஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண மாதாஜி. இப்ப ஹரே படிச்சு கிருஷ்ணா மாதாஜி. இதுக்கு அப்புறம் ருக்மணி மாதாஜி படிங்கோ. சங்கரம் பிரபுஜி படிங்க. தேவர்கள் தேவர்கள் மற்றும் அசுரர்களில் சிறந்தவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் பார்க்கடலில் இருந்து அமிர்தம் வராத போது பரமபுருஷரான அஜிதா தனிப்பட்ட முறையில் கடலை கலக்க தொடங்கினார். என்னது இவ கடையரா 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 அமிர்தம் வரவே இல்லையா? இப்ப என்ன பகவானுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. சரி இப்ப நானும் ஒரு கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு திரும்பி அவர் வேறொரு இது பகவான் அவர் எப்படி எல்லா இடத்தையும் பகவான் பகவான் அதுதானே குவாலிட்டி இல்லையா? நம்ம ஒரு இடத்துல இருக்கோம்னா இங்கதான் இருக்கும். நினைச்சா நம்ம யூஎஸ் எல்லாம் போக முடியாது, நினைச்சா வேற ஊருக்கு போக முடியாது. நம்ம தான் அங்க போனாதான் உண்டு. பகவான் அப்படி இல்லை. அவர் என்ன நினைச்சாலும் வேற உருவமா அவர் எடுத்துட்டு அவரும் வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டார். தேவர்கள் பக்கத்துல நின்று அவரும் வந்து மந்தார மலையா என்ன இவ்வளவு கடைஞ்சுட்டும் இன்னும் வரலையே, இன்னும் அமிர்தம் வெளியில வரலையே. எஸ் அப்ப என்னெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது, என்னெல்லாம் வந்தது ப்ராடக்ட்ஸ் ஃப்ரம் த ஜர்னி. என் பால் இந்த பெருங்கடலில் இருந்து வரும் பொருட்கள் என்னெல்லாம் வந்ததுன்னு பார்க்கலாம். எஸ் யார் படிக்க போற? சம்படி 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 யாருமே தெரிய மாட்டேங்குது. ஜெயலட்சுமி மாதாஜி யாரோ இருக்கலாம். படிக்காத பபிதா மாதாஜி இருக்கே, படிக்கவே இல்லையே பபிதா மாதாஜி. மாதாஜி இன்னைக்கு இல்ல மாதாஜி, இன்னைக்கு பூஜை. ஓகே ஓகே ஹேண்ட் பண்ணி சொல்றேன். அப்பதான் எனக்கு தெரியும் ஹேண்ட் ரைஸ் பண்ணி இவெல்லாம் ஃப்ரீயா இருக்கான்னு எனக்கு தெரியும். ஓகே நோ ப்ராப்ளம். சாரி மாதாஜி. நான் படிக்கட்டுமா மாதாஜி? அதன் விளைவாக பெரிய அளவிலான விஷம் உற்பத்தி செய்யப்பட்டது. பிரஜாபதிகள் தங்களை காப்பாற்ற வேறு யாரும் இல்லாததை கண்டு சிவபெருமானை அணுகி உண்மை நிறைந்த பிரார்த்தனைகளை செய்தார்கள். ஒருவன் பக்தனாக இருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவதால் சிவபெருமான் ஆசுதோஷம் படிக்கிறேன் மாதாஜி. ஆசுதோஷம் என்று அழைக்கப்படுகிறார். அதனால் சலசலப்பினால் உண்டான விஷம் அனைத்தையும் அவர் எளிதில் குடிக்க ஒப்புக்கொண்டார். சிவபெருமானின் மனைவியான துர்காதேவி பவானி சிவபெருமான் விஷத்தை அருந்த ஒப்புக்கொண்ட போது சிறிதும் கலங்கவில்லை. ஏனெனில் அவள் சிவபெருமானின் வீரத்தை அறிந்தாள். உண்மையில் இந்த ஒப்பந்தத்தில் அவள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். பின்னர் சிவபெருமான் எங்கும் நிறைந்திருந்த அழிவுகரமான விஷத்தை சேகரித்தார். அதை கையில் எடுத்து குடித்தான். விஷம் குடித்த பின் கழுத்து நீல நிறமாக மாறியது. அவனது கைகளில் இருந்து சிறிதளவு விஷம் தரையில் விழுந்தது. இந்த விஷத்தால் தான் இந்த உலகில் விஷ பாம்புகள், தேள்கள், விஷ தாவரங்கள் மற்றும் பிற விஷங்கள் உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. A small quantity of the poison dropped from his hand to the ground, and it is because of this poison there are poisonous snakes. Okay. அப்படி கொடுத்துருக்கு. சோ இதனால என்னது கடையரா சரி இது வரலையேன்னு சொல்லிட்டு அப்புறம் பகவானை சேர்ந்து கடையும் போது என்ன வந்தது? ஃபர்ஸ்ட் விஷம் தான் வந்தது. ஆலகால அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விஷம் வந்தது. அப்ப இப்ப விஷம் வந்திருக்கேன், இப்ப யாரையாவது அணுகணுமே, கையன் போயிட்டு யாராவது ஹெல்ப் பண்ணுவோம். இந்த விஷயம் எல்லாம் வருது, somebody has to remove it இல்லையா? போயிடும். அப்போ பகவானை யாரே சிவபகவான் அவர் சொல்ற ஓகே நான் வந்து உங்களை காப்பாத்துறேன், நான் எல்லாத்தையும் அதை குடிச்சு விடுறேன். குடிச்சதை எங்கேயேதான் வச்சிருப்பாரு, அவருக்குள்ள ஏத்துக்க மாட்டார். அவரோட மனைவியும் அதுக்கு வந்து சம்மதிச்சார். ஓகே நோ ப்ராப்ளம், நீங்க பண்ணலாம். இதுல நம்ம என்ன படிக்கணும்? அதுதான் எல்லா சென்டென்ஸ்லயும் அது இருக்கு. இதுல என்னன்னாக்கா இப்போ ஃபேமிலி லைஃப்லயும் நம்ம அப்படிதான். ஹஸ்பண்ட் என்னவோ பண்றாரு, வைஃபுக்கு தெரியாது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எது பண்ணாலும் இது இல்ல வைஃப் பண்றா ஹஸ்பண்டுக்கு தெரிய வேண்டாம், அந்த மாதிரி ஒண்ணுமே பண்ணக்கூடாது. எது பண்ணாலும் நம்ம கூட்டு குடும்பத்துல வந்து என்னது, குடும்பத்துலன்னா 2 பேரும் ஒரு இது மாதிரி என்ன ரயில்வே ட்ராக் அப்படி இருக்கும் இல்லையா? ஒண்ணு இப்படி போச்சு, ஒண்ணு இப்படி போச்சுன்னா வண்டி போகுமா போகாது. அப்ப நம்ம வந்து நேரா இருக்கணும். அண்ட் வந்து பரஸ்பரம் எல்லாம் ஓப்பனா நம்ம சொல்லிடணும். சோ சிவ ஆல்சோ ஹாப்பி. எனக்கு தெரியும் சிவபகவான் என்னோட வந்து கணவர் அதெல்லாம் மேனேஜ் பண்ணுவார், குடிச்சாலும் ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தைரியம் இருக்கு. அப்படின்னு சொல்லிட்டு அவர் குடிக்க அலோவ் பண்ண துர்காதேவி பவானி சிவபெருமான் விஷத்தை அருந்த ஒப்புக்கொண்ட போது சிறிதும் கலங்கவில்லை அவர். ஏனென்றால் அவள் சிவபெருமானின் வீரத்தை அறிந்தவள். உண்மையில் இந்த ஒப்பந்தத்தில் அவள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். நோ ப்ராப்ளம், யூ கேன் ஹேவ் இட் அப்படின்னு. அப்புறம் சிவபெருமான் அதை வந்து ஃபுல் அதையும் குடிச்சுட்டார். அதான் ஒரு டிராப் மாத்திரம் விழுந்து அதை குடிக்க முடியாம அதுக்குள்ள சொட்டி விழுந்துட்டார். அதனாலதான் நிறைய விஷம் உள்ள பாம்புகள், தேள்கள், என்னெல்லாம் விஷ ஜந்துக்கள் இருக்கோ அந்த டிராப்னாலதான் நிறைய இதெல்லாம் உற்பத்தி ஆயிடுது அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒண்ணே ஒண்ணு,
கொள்ளுங்க பிரபுஜி. என்னன்னா அதுல ஆசு தோஷம் இருக்கு. ஆசு தோஷி மாதாஜி. அது அவர் பேர் ஆசு தோஷி. ஏதாவது கேட்கிற வரத்தை கொடுக்கிறவர், அது அர்த்தம். ஆசுதோஷ், அசுதோஷ், நாட் ஆசுதோஷி வர. அசுதோஷ்னா விஷத்தை யாருக்கும் தங்கிக்கவர், விஷம் எல்லாத்தையும் தாங்கிக்கவர். ஆசுதோஷான்னு தான் இங்க போட்டிருக்கு. இங்க தமிழ்ல என்ன போட்டிருக்கு? ஆசுதோஷ் தான் கரெக்ட் வேர்டு. ஆசுதோஷ் there is no விஷம் பத்தி அவருக்கு எதுவும் கூட. அவர் தான் விஷமே முறிப்பார். அவர் தான் எல்லாரோட விஷங்களையும் முறிக்கிறவர். அதனால அசுதோஷ். Because he is very pleased if one is a devotee. Okay. Asutosh. அது நீங்க என்ன கரெக்ஷன் பண்ண சொன்னீங்களா பிரபுஜி? Something I have to correct. அதான் ஆசுதோஷின்னு இருக்கும். அதனால அதுதான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆசுதோஷி ஆக்கணும் அத. தோஷி. ஆமா, ஆசுதோஷி போட்டுருக்கு. ஓகே, அத கரெக்ஷன் பண்ணிட்டேன். ஆசுதோஷம். அச்சா, இங்க ஆசுதோஷம் போட்டுருக்கு. ஆசுதோஷி ஆக்கணும். ஓகே, I'll take a note. ஆமா. Thanks you. Thanks பிரபுஜி. Yes. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது முடிச்சிட்டோம். அப்புறம் அவனது கைகளில் இருந்தது இருக்கு சிவபெருமான். என்ன சொல்றேன் கேட்கலமா பிரபுஜி? அது தமிழ்ல, இங்கிலீஷ்ல லார்டுன்னு இருக்கு, இங்கிலீஷ்ல லார்ட் சிவான் இருக்கு. ஆனா தமிழ்ல அவனது, அவன் சொல்றது அவர் தான் சொல்லணும். இல்ல பிரபுஜி, என்ன எடுத்துனா அதான் சொல்றேனே. மாதாஜி சிவஜி வந்து வழிஷ்டத்தை கொடுக்கும்போது பவானி தேவி வந்துட்டு அவர் கழுத்தை பிடிச்சுடுவா. அதனாலதான் அங்க கழுத்துல நீளம் தங்கிடுறது. மாதாஜி கதை நீங்க சித்திரலேகா மாதாஜி ஒரு நிமிஷம் இருக்கும். இங்கிலீஷ்ல கொடுத்திருக்கா. இது யாரு கொடுத்தா எனக்கு தெரியாது மாதாஜி. கேக்குறதா? நான் பேசுறது கேக்குறதா? சித்திரலேகா மாதாஜி கேக்குறதா? ஆக்சுவலா உங்களுக்கு தெரியும், நல்ல ஸ்டோரி தெரியும் உங்களுக்கு. நீங்க அந்த இங்கிலீஷோட டைரக்டா டிரான்ஸ்லேஷன் கேட்கல. இதுல என்ன இருக்கோ அதுதான் என்னால போட முடியும் மாதாஜி. ஏன்னா இது வந்து நம்ம பிரபுபாத புக்ஸ். பிரபுபாத புக்ஸ்ல இல்ல, இந்த மாதிரி இல்ல. புக்ஸ்ல வந்துட்டு அவ வந்து கழுத்தை பிடிச்சா, அதனாலதான் கழுத்துல கண்டம்ல தங்கி இருக்குன்னு சொல்லிருக்கு. இருக்கும் மாதாஜி. ஆனா இப்ப நம்ம ஃபுல் பாகவதம் படிக்கல இல்லையா? அதுல இந்த மாத்திரம் அதோட நான் போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம். அதோட அவன் கிவன்லாம் வரும் மாதாஜி. பிரபுஜி அத வந்து கரெக்ஷன் பண்ணணும். அவரெல்லாம் போடணும்னா அது சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, புரிஞ்சுது. ஏன்னா நிறைய இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இந்த இதெல்லாம் வரும். அதே போல பேய்கள் எல்லாம் வரும். ஆக்சுவலி வந்து அசுரர்கள். இத திரும்பி நான் பண்ணினப்ப I have to read it. அது நான் இன்னும் பண்ணல. சுவாமியை சில சமயம் உரிமையா அவன் இவன் கூட சொல்லுவோம். சுவாமியை உரிமையா சொல்லுவோம். அப்படி சரி அப்படி நினைச்சுக்கிறது இல்லையா? நமக்கு மெயின் we will concentrate only on the theme. இப்ப மாதாஜி சொன்னப்பல ஆக்சுவலி இந்த பார்வதி வந்து இப்படி பிடிச்சு விடுறா. அப்படிதான் நானும் படிச்சிருக்கேன். ஆனா இதுல போடலே, so I cannot put it. ஓகே, இனி நீங்க வந்து அந்த பாகவதம் அந்த சாப்டர், அந்த கேண்டோ, அந்த சாப்டர், அந்த வேர்ஸ் போய் பார்க்கணும். ஓ அது இருக்கு, ஆனா இதுல குடுக்கலை அப்படி இருந்தா நம்ம வந்து வேணா ஆட் பண்ணலாம். இங்க ஏன்னா குடுக்கல. இது வந்து ஜென்ரலா இங்கிலீஷ் தான் கொடுத்துருக்கா. அப்போ ஹிந்தி ஸ்பீக்கிங் பீப்புள், மராட்டி 11 லாங்குவேஜஸ் நம்ம பண்றோம் இல்லையா? எல்லாரும் அந்த இங்கிலீஷ் தான் வச்சிருக்கா. நான் நம்ம தமிழ்காரன் நிறைய என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்லயே மெனி பீப்புள் கேனாட் ரீட் இங்கிலீஷ். அவளுக்கு சௌரியம் பண்ணி நான் வந்து இதை பண்ணிட்டு இருக்கேன். ஈவன் L2ல கூட நான் அப்படிதான் பண்ணினேன். அப்போ நிறைய மிஸ்டேக் இருக்கு. மேபி நெக்ஸ்ட் லெவல், நெக்ஸ்ட் இது இந்த வாரத்துல இருந்து எடுப்பேன். அப்போ ஐ கெட் டைம் ஒன்லி டு ரீட். ஏன்னா டிரான்ஸ்லேஷன் ஆல்ரெடி பண்ணியாச்சு. ஒன்லி டு ரீட் அண்ட் கரெக்ட். அப்போ எனக்கு ஐ நீட் சம் டைம். வேற யாரும் பண்ணல. அப்போ இதுதான் பண்ணிட்டு இருக்கேன். சோ அதுல அந்த கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க பிரபுஜி. உரிமையா சொல்றா. கொஞ்சம் எஸ். அடுத்தது யார் படிக்க போறாள்? ஜெயலட்சுமி மாதாஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிவபெருமான் அனைத்து விஷத்தையும் அருந்திய பிறகு தேவர்களும் அசுரர்களும் தைரியம் கொண்டு தங்கள் சங்கல்பத்தை மீண்டும் தொடங்கினர். இந்த சலசலப்பினால் முதலில் சுரபி பசு உருவானது. பெரிய மகான்கள் இந்த பசுவை அதன் பாலில் இருந்து தெளிந்த வெண்ணெயை பெறவும், இந்த தெளிந்த வெண்ணெயை பெரும் யாகங்களுக்காக பிரசாதமாக வழங்கவும் ஏற்றுக்கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் என்ன வந்தது? விஷம் வந்தது. அது வந்து பகவான் வந்து சிவபெருமான் வந்து இது பண்ணிட்டார், நிவர்த்தி பண்ணிட்டார். என்ன பண்ணார்? அவர் குடிச்சுட்டார். அடுத்தது என்ன வந்தது? அப்ப திருப்பி அவ வந்து கடைய ஆரம்பிச்சுட்டான். சிவா அழுக்கெல்லாம் அழுக்குதான் நம்ம இப்ப முதல் பண்ணும்போது வருமே பதியா அப்படி வரும் இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் விஷம் வந்து அதெல்லாம் அழுக்குந்தாயிடுச்சு. இனிமே அடுத்தது கடைய ஆரம்பிச்சுட்டா. அப்ப என்ன வந்தது? சுரபி பசு இது வந்தது.
இப்ப இதோடு வந்து பால் எடுத்து அதுல உள்ள வெண்ணெய் நெய்யை வச்சுதான் அவ வந்து யாகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணினா. அடுத்தது என்ன வந்தது? யார் படிக்க போறீங்க? சித்திரலேகா மாதாஜி படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. அதன் பிறகு உச்சஸ்ரேவா என்ற குதிரை உருவானது. இங்கு குதிரை பலி மகாராஜாவால் எடுக்கப்பட்டது. அப்போது ஐராவதமும் எந்த திசையிலும் செல்லக்கூடிய மற்ற யானைகளும் தோன்றின. கௌஸ்துபா என்ற ரத்தினமும் உருவானது. விஷ்ணு பகவான் அந்த ரத்தினத்தை எடுத்து தனது மார்பில் வைத்தார். அதன் பிறகு ஒரு பாரிஜாத மலரும் வந்தது. பிரபஞ்சத்தின் மிக அழகான பெண்களான அப்சரஸ்களும் உருவானார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல நீங்க படிக்க யாரோ சொன்னா நான் படிக்கிறேன்னு யாரு சொன்னா? அப்படி எனக்கு இவ்வளவு பேர் இருக்கிறது ஆக்சுவலி எனக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஆண்ட்ரேஸ் பண்ண யாரு சொன்ன? ருக்மணி மாதாஜி. ருக்மணி மாதாஜி தான் சொன்னேன். அப்ப நீங்க ருக்மணி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. பேரு தெரியும், உங்களுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியாது இல்லையா? அவர் ருக்மணி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ண எனக்கு தெரியாது மாதாஜி. அப்ப நீங்க அப்படியே பேரு சொல்லுங்க மாதாஜி. அப்ப நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். அடுத்தது நீங்க எடுங்க. என்ன இதுக்கப்புறம் என்ன வந்தது? இது வந்தாச்சு, என்னது பசு வந்தாச்சு. அப்புறம் குதிரை வந்தது, உச்சைஸ்வரஸ். அந்த இதெல்லாம் நம்ம பகவத்கீதால கொடுத்துருக்கு. உங்களுக்கு பேரு அட்லீஸ்ட் கொஞ்சம் ஃபெமிலியரா இருக்கும். உச்சைஸ்வரஸ் வந்து குதிரை உருவானது. அந்த குதிரை பலி மகாராஜாவால் அவர் பலி மகாராஜா அதை எடுத்து. அப்போது ஐராவதம் யானையும் வந்தது. எந்த திசையும் செல்லக்கூடிய மற்ற யானைகளும் தோன்றின. யானைகள் நிறைய யானைகள்லாம் வந்தது. அப்புறம் கௌஸ்துபமணி ரத்னமும் உருவானது. விஷ்ணு பகவான் அந்த ரத்னத்தை எடுத்து தனது மார்பில் வைத்தார். அதன் பிறகு ஒரு பாரிஜாத மலரும் பிரபஞ்சத்தின் மிக அழகான பெண்களான அப்சரஸ்களும் தோன்றினார்கள். அப்புறம் லட்சுமி தேவி வரா நினைக்கிறேன். இங்க லட்சுமி இருக்கா? எஸ், ருக்மணி மாதாஜி படிவோம். அப்போது அதிர்ஷ்ட தேவியான லட்சுமி தோன்றினாள். தேவர்கள், பெரிய முனிவர்கள், கந்தர்வர்கள் மற்றும் பலர் அவர்களுக்கு மரியாதை வழிபாடு செய்தனர். அதிர்ஷ்ட தேவியால் கணவனாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட யாரையும் காண முடியவில்லை. கடைசியாக அவள் விஷ்ணுவை தன் தலைவனாக தேர்ந்தெடுத்தாள். பகவான் விஷ்ணு தன் மார்பில் என்றென்றும் தங்க இடம் கொடுத்தார். லக்ஷ்மி மற்றும் நாராயணன் இந்த கவலையால் தேவர்கள் மற்றும் பொதுவாக லட்சுமி மற்றும் நாராயணன் இந்த கலவையால் தேவர்கள் மற்றும் பொதுவான மக்கள் உட்பட அங்கிருந்த அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இருப்பினும் பேய்கள் அதிர்ஷ்ட தெய்வத்தால் புறக்கணிக்கப்பட்டதால் மிகவும் மனசோர்வடைந்தன. பின்னர் குடியின் தெய்வமான வாருணி உருவானாள். மேலும் விஷ்ணுவின் கட்டளைப்படி அசுரர்கள் அவளை ஏற்றுக்கொண்டனர். ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதான் தெரியும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லட்சுமி தேவி அவர் வந்தார். and she wanted to get married. இப்ப யாரு நமக்கு தகுந்தா போல யாரு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்? தேவர்கள், பெரிய முனிவர்கள், கந்தர்வர்கள் மற்றும் பலர் அவருக்கு மரியாதை வழிபாடு செய்தனர். அப்புறம் அதிர்ஷ்ட தேவியால் கணவனாக ஏற்றுக்கொள்ள யாரையும் காண முடியும். அவங்களுக்கு வந்து தெரியலையா யாரு நம்ம கணவனா எடுத்துக்காங்க. அப்புறம் விஷ்ணுவை பார்த்துட்டு விஷ்ணு வந்து கணவனா எடுத்துனோன்னு அவர் வந்து தன்னோட மார்பத்திலேயே பார்ட் ஆஃப் ஹிஸ் பாடி அந்த மாதிரி இடத்த கொடுத்துட்டார். சோ அந்த மாதிரி கலவை மிக்சர். அந்த மாதிரி பகவான் வந்து லட்சுமி தேவியை தன்னோட இதுலயே வச்சிருக்காரு, மார்பிலேயே வச்சிருக்காரு. அப்புறம் ரொம்ப ஹாப்பி. இருப்பினும் பேய்கள்னா யாரு? அசுரர்கள் தான். அதிர்ஷ்ட தெய்வத்தால் பொறுக்கப்படைக்கிறேன் அவ வந்து அக்செப்ட் பண்ணிக்கலையே. அதிர்ஷ்ட தேவதை நம்ம கிட்ட வரலையே, போயிட்டாலே அங்க விஷ்ணுட்டு போயிட்டாலேன்னு கொஞ்சம் மன வருத்தம் இருந்துதான், மனசோர்வு அடைந்தனர். பின்னர் குடியின் தெய்வமான then Varuni, goddess of drinking, was generated, and by the order of Lord Vishnu the demons accepted her. The Varuni சொல்லிட்டு ஒரு goddess உருவாய் வந்தோடனே அந்த goddess வந்து அவ அக்செப்ட் பண்ணிட்டான். அப்புறம் என்னது? யார் நெக்ஸ்ட்? நாராயணசாமி பிரபுஜி படிங்க. யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, யாருக்கு படிக்கிறதுக்கு முடியுமோ அப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணா I will know you people are free to read. படி. படிக்கிற மாதாஜி. பின்னர் பேய்கள் மற்றும் தேவதைகள் புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலுடன் மீண்டும் கலக்கத் தொடங்கினர். இம்முறை தன்வந்திரி எனப்படும் விஷ்ணுவின் ஒரு பகுதி அவதாரம் தோன்றியது. அவர் மிகவும் அழகாக இருந்தார். மேலும் அவர் தேன் கொண்ட ஒரு குடத்தை எடுத்துச் சென்றார். அரக்கர்கள் உடனே தன்வந்திரியின் கையில் இருந்து குடத்தை பிடுங்கிக் கொண்டு ஓடத் தொடங்கினர்.
மேலும் தேவர்கள் மிகவும் சோகமாக இருந்ததால் விஷ்ணுவிடம் தஞ்சம் புகுந்தனர். அசுரர்கள் தன்வந்திரியிடம் இருந்து குடத்தை பறித்து சென்ற பிறகு அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டனர். ஹரே இல்லையா? சோ என்ன ஆயிடுச்சு, அடுத்தது யார் வந்தா? தன்வந்திரி. அதுவும் யாரு? பகவானுடைய ஒரு அம்சம் தான். அவர் வந்தா ரொம்ப அழகா இருந்தார். அவர் கையில இருக்க இது மருந்து இல்லையா, எனப்படும் தன்வந்திரி எனப்படும் விஷ்ணுவின் ஒரு பகுதி அவதாரம் வந்து அவர் மிகவும் அழகாக இருந்தார். மேலும் ஒரு தேன் கொண்ட ஒரு குடத்தை எடுத்து சென்றார். ஆனா அரக்கர்கள் அதை பார்த்து பிடிங்கின்னு போயிட்டா. அப்புறம் என்ன பண்ணாங்க, அதே அடிச்சு எனக்கு வேணாம் வேணும்னு அவெல்லாம் அடிச்சுட்டான். ஆனா இவ என்ன ஆல்ரெடி சோர்ந்து போயாச்சு தேவர். அவ வந்து பகவான்கிட்டே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. தஞ்சம் அடைஞ்சிட்டா கம்ப்ளீட்டா. இந்த எங்களால் முடியல, ஸ்ட்ரென்த் எல்லாம் போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சம் போனனர். அப்புறம் என்னாச்சா? எரிபடி யாரோ படிக்கிறாளா? யாரு இல்லையா? ஆண்ட்ரீஸ் யார்? ஒரே ஒரு நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்கோ நிவேதிதா. கடவுள் படிச்சுட்டே போவேன். கடவுள் விஷ்ணு தேவதைகளை சமாதானப்படுத்தினார். அதனால் அவர்கள் சண்டையிடவில்லை, ஆனால் அமைதியாக இருந்தனர். அசுரர்களுக்குள் சண்டை நடந்து கொண்டிருந்த போது பிரபஞ்சத்தின் மிக அழகான பெண்ணான மோகினி அவதாரமாக பகவான் தோன்றினார். அனைத்து பேய்களும் இளம் பெண்ணின் அழகில் மயங்கி அவளிடம் பற்று கொண்டன. இப்போது அமிர்தத்தை பெறுவதற்காக அசுரர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டதால் அவர்கள் தங்கள் சண்டையை தீர்க்க இந்த அழகான பெண்ணை மத்தியஸ்தராக தேர்ந்தெடுத்தனர். இந்த விஷயத்தில் அவர்களின் பலவீனத்தை பயன்படுத்தி பரமபுருஷ பகவானின் அவதாரமான மோகினி அவள் எந்த முடிவை எடுத்தாலும் அதை அவர்கள் ஏற்க மறுக்க மாட்டார்கள் என்று அசுரர்களிடம் வாக்குறுதி அளித்தார். அசுரர்கள் இந்த வாக்குறுதியை அளித்த போது அழகான பெண் மோகினி மூர்த்தி அமிர்தத்தை விநியோகிக்க தேவதைகளையும் அசுரர்களையும் வெவ்வேறு வரிசையில் உட்கார வைத்தார். பேய்கள் அமிர்தத்தை குடிக்க தகுதியற்றவை என்பதை அவள் அறிந்தாள். எனவே அவர்களை ஏமாற்றி அவர் தேவர்களுக்கு அமிர்தத்தை விநியோகம் செய்தாள். மோகினி மூர்த்தியின் இந்த ஏமாற்றத்தை கண்ட அசுரர்கள் அமைதியாக இருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது என்னது, கடைசியில பகவான் போனோன்னு பகவான் என்ன பண்ணார்? சரி, இதுக்கு ஒரு சொல்யூஷன் நானே கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு மோகினி நல்ல ஒரு பியூட்டிஃபுல் லேடி, ஒரு அவதாரம், அந்த மாதிரி ஒரு லுக் அந்த மாதிரி எடுத்துட்டு அவர் வந்துட்டார். இவ ஆல்ரெடி சண்டை போட்டுருந்தாரு அரக்கர்கள்லாம். இந்த மாதிரி ஒரு லேடியை பார்த்தோம்னா அவ வந்து ஸ்தம்பிச்சு போயாச்சு. அப்புறம் இதுக்கு ஒரு தீர்வு காரணத்துக்கு அவளே வந்து இவள்கிட்ட சொல்லியிருக்கா, நீங்களே சொல்லுங்க யாருக்கு எவ்வளவு இது அமிர்தம் கிடைக்கணும் அப்படின்னு. அது எங்கிட்ட தான் நான் எப்படி கண்டிஷன் போடுறேன்னு அது போல உங்களுக்கு நான் வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்றேன், அதுக்கு நீங்க ரெடியா அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி இப்படி சொல்லிட்டு தென் ஷீ டுக் ஓவர், நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனா என்ன, பகவான் தானே அவருக்கு தெரியும் இல்லையா, மெயினா இவருக்கு என்ன இன்டென்ஷன், பகவானுக்கு தேவர்களுக்கு இது கொடுக்கணும். அதனால இவாளுக்கு தெரியவும் கூடாது, அவளுக்கு கொடுத்தாங்கன்னா சண்டை போட வந்துடுவா. அதனால இந்த மாதிரி மோகினி வேஷம் போட்டுட்டு அந்த இது தேன் குடத்தை எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் விநியோகம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ குடிக்க தகுதியா தெரியும் யாரே தெரியும், அவள அசுரர்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்க வேண்டாம், ஏன்னா அவளும் அழியக்கூடியவதான், ஏன் கெட்டவாளா இருக்கிறவளும் அழியக்கூடியவதான். இது அமிர்தத்தை கொடுத்தோடனே என்ன ஆயிடும், அவளுக்கு வந்து லைஃப் லாங் இட்டர்னலா இது இருக்க ஆரம்பிச்சுவா. சோ அது வந்து அவளுக்கு கொடுக்க வேண்டாம். மோகினிமூர்த்தி எனவே அவர்களை ஏமாற்றி அவர் தேவர்களுக்கு அமிர்தத்தை விநியோகம் செய்தார். கொடுக்குறா, இப்படி கொடுக்குற போல கொடுத்து வெறும் இதுதான் கரண்டி எப்படி காட்டி கொடுக்குற போல கொடுக்குறா. ஆனா தேவர்களுக்கு கொடுக்குறா, திரும்பி அசுரர்களுக்கு ஒரு கரண்டி, இவளுக்கு ஒரு கரண்டி. அப்படி போடும்போது அசுரர்களுக்கு ஒண்ணுமே விழமாட்டேங்குது. இது அவளுக்கு தெரியும், நம்ம கிட்ட ஒண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறாளே, அங்க தேவர்களுக்கு ஒரு அங்க கொடுத்து ஒரு செகண்ட் இங்க கொடுக்கும்போது நம்ம பக்கம் வரும்போது ஒண்ணும் கொடுக்கல. அது தெரியும் அவளுக்கு. ஏமாற்றத்தை கண்ட அசுரர்கள் அமைதியா இருந்திருக்காங்க. வெயிட்டிங், நம்ம கொடுப்பன்னு சொல்லிட்டு அவளை வந்து பேஷண்ட்லி வெயிட்டிங். எஸ். ஆனால் இப்பதான் டிராமா கிளைமேக்ஸ், இந்த டிராமா. எஸ், யார் படிக்க போற? எனிபடி? நான் படிக்கிறேன். சங்கரன் பிரபுஜியா படி. ஆனால் ராகு என்ற அரக்கன் ஒரு தேவதை போல் தன்னை அணிந்து கொண்டு தேவர்களின் வரிசையில் அமர்ந்தார். அவர் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அருகில் அமர்ந்தார். பரமபுருஷ பகவானால் ராகுவை ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று இங்கு ஒருவர் கேட்கலாம். காரணம், அமிர்தம் அருந்துவதால் ஏற்படும் விளைவுகளை இறைவன் காட்ட விரும்பினான். ராகு எப்படி ஏமாற்றுகிறார் என்பதை பரமபுருஷ பகவான் புரிந்து கொண்டவுடன் அவர் உடனடியாக அசுரனின் தலையை வெட்டினார். தேவர்கள் அமிர்தத்தை அருந்தி முடித்த பிறகு பரமபுருஷ பகவான்
தனது சொந்த வடிவத்தை எடுத்தார். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன பண்ணா, இவ ஏமாத்துக்காரா தானே, இவ எல்லாருமே அசுர குணமும் இருக்கிறவள் ஏமாத்துவா, போய் சொல்லுவா. எல்லாம் தானே நம்ம படிச்சோம் இல்லையா, நம்ம எத்தனாவது ஐ திங்க் 13 சாப்டரா இல்ல, அசுர குணம் தெய்வ குணம்லாம், தெய்வ அசுர சம்பத் விபாக யோகம் எல்லாம் படிச்சோமே. சோ இதெல்லாம் ஏமாத்துறது, போய் சொல்றது அவளுக்கு தான் கைவந்த கலை. எப்படி அவர் வந்து ஏமாத்தி என்ன பண்றாரு, சூரிய பகவானுக்கு சந்திர பகவானுக்கு நடுவில் வந்து உட்கார்ந்துட்டார். இது பகவான் தெரியாதான்? தெரியும். ஆனா அமிர்தம் சாப்பிட்டா என்ன ஒரு பலன் வரும்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு வேண்டி அவர் வந்து சரி உட்கார்ந்தியா, ஓகே ஐ வில் டூ த நெக்ஸ்ட் இது ஸ்டெப் அப்படின்னு. அப்போ அவர் வந்து பரமபுருஷ பகவானால் ராகுவை ஏன் கண்டுபிடிக்க முடியலை, தாராளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஆனா ராகு எப்படி ஏமாற்றுக என்பதை பரமபுருஷ பகவான் புரிந்து கொண்டவுடன் என்ன தலையை வெட்டுட்டார். ராகுவோட தலை போயிடுது. ஆனா என்னது, அவர் ஆல்ரெடி குடிச்சுட்டார் கொஞ்சம், லிட்டில் இந்த தலையில கொஞ்சம் சிப்பு பண்ணிட்டார். தலையில என்னது, வாயால சிப் பண்ணிட்டார். ஓகே, தேவர்கள் அமிர்தத்தை அறிந்து முடிவது. தேவர்கள்லாம் அந்த குடிச்சு முடிச்ச உடனே இவர் வந்து சொந்த ரூபத்துல வந்துட்டார். மோகினி அவதாரத்துல இருந்தது, சொந்த விஷ்ணு ரூபத்துல வந்துட்டார் அவர். எஸ். அப்புறம் அடுத்தது இருப்பினும் ஒரு விஷயம், யாரு சாட் ஹரே கிருஷ்ணா சித்ரா, ஐ அம் ரீடிங் மாதாஜி. எஸ், இது மணிமேகலை மாதாஜி, நீங்க இன்னும் எழுதினாலே ஹரே கிருஷ்ணா மாதாஜின்னு படிக்கணுமா உங்களுக்கு? மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. விஜயகுமாரி பண்ணுங்க மாதாஜி. இருக்குங்க படிக்கிறேன் மாதாஜி. இருப்பினும் ராகுவின் தலையை அமிர்தத்தால் தீண்டப்பட்டதால் அழியாது. இதனால் மாதாஜி ஸ்லோகம் படிங்க. எஸ் மாதாஜி. ஸ்லோகம் படிங்க. தமிழ்ல இருந்தா படிக்கலாம். ஓகே, நான் படிச்சுப்பேன். ஷிரஸ். எஸ் மாதாஜி. தமிழ்ல எல்லாத்துனால கஷ்டம் மாதாஜி. ஷிரஸ்வமரதாமிதம் அஜோக்ரஹம் அச்சிக்லபத் யஸ்து பர்வாணி சந்திரார்காவ் அபிதாவதி வைஹி. படிங்க, படிச்ச ஃபுல்லா படிச்சுடலாமே. இருப்பினும் ராகுவின் தலை அமிர்தத்தால் தீண்டப்பட்டதால் அழியாது. இதனால் ராகுவின் தலையை கிரகங்களில் ஒன்றாக பிரம்மதேவன் ஏற்றுக்கொண்டார். ராகு சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நித்திய எதிரி என்பதால் அவர் எப்போதும் முழு நிலவு மற்றும் இருண்ட நிலவு இரவுகள் அவர்களை தாக்க முயற்சிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன கொடுத்தோம்னா, பிகாஸ் அது வந்து வாயால அவர் வந்து டேஸ்ட் பண்ணனால அந்த ஹெட் பார்ட் மாத்திரம் நிரந்தரமா இருக்கிற போல வச்சுட்டு இந்த பாடி வந்து அழிஞ்சு போற போல பண்ணிட்டார். ஓகே, சோ இதனால் ராகுவின் தலை கிரகங்களின் ஒன்றாக பிரம்மதேவன் ஏற்றுக்கொண்டார். ஓகே, அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் சக்தி வாய் வந்துடுத்து அவருக்கு. ராகு சந்திரனுக்கு சூரியனுக்கு நித்திய எதிரி என்பதால் அவர் எப்பொழுது என்ன வளர்க்குதான் கோவம் உண்டு. எப்படி இது ஆப்போசிட் அணில நீங்க வந்து உட்கார்ந்தீங்கன்னா வளர்ப்போம். அதனால இப்ப நம்ம கிரகணம்லாம் வரும்போது அதுதான் சொல்றான். இவர் வந்து மறைக்கிறார், இவர் தான் என்னது ராகு நிலவை மறைச்சு விடுறார் அப்படின்னு சொல்ற நம்ம சொல்லுவோம் ஸ்டோரி எல்லாம். சோ அவர் எப்பொழுதும் முழு நிலவு மற்றும் இருண்ட நிலவு, அமாவாசை பௌர்ணமி இரவுகளை அவர்களை தாக்க முயற்சிக்கிறார். அப்போ ஆல்வேஸ் அந்த அசுர குணம் தானே இருக்கும் இல்லையா? சோ ஆல்வேஸ் பிகாஸ் ஆல்ரெடி எம்பி தான். அப்போ அந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் அவர் வந்து தாக்குறார். இது சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் தாக்குறார். அடுத்தது இதுக்கு எனக்கு இதுவும் போகும், இது கிடைக்கல, பிக்சர் கிடைக்கல, தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. மாதாஜி இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் அது என்னன்னா, அத அமிர்தம் எப்படி ராகு வந்து ஏமாத்தினார் அப்படின்றத அழகா சொல்றீங்க. அதாவது அமிர்தம் கொடுத்ததுனால அந்த பலன் எப்படி இருக்குன்னு ஒரு டெஸ்டாட்ட இருந்தது. இந்த பலன் கிடைச்சதுனால அவரு தேவர்களோட சேர்ந்து உட்கார்ந்துட்டாரு. அந்த பவர் வந்துருது, அந்த அமிர்தத்தோட எஃபெக்ட்ன்றோட சாம்பிள் எஃபெக்ட் அது அந்த அளவுக்கு இருந்ததுனாலதான் கண்டுபிடிக்க முடியும். முன்னாடி அவர் ஏமாத்தி வந்துட்டாரே, அவருக்கு அமிர்தம் குடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து இவ அணியில வந்து உட்கார்ந்து விட்டாரு. அவருக்கு அமிர்தம் வேணும்னு சொல்லிட்டு ஏமாந்துட்டு இங்க வந்து உட்கார்ந்தாரு. அப்புறம் தான் அவருக்கு கிடைச்சது, இல்லாட்டி அவருக்கு முன்னாடி கிடைக்கலையே. இவ தேவர்கள் கூட உட்கார்ந்ததுனால அவருக்கு அமிர்தம் கிடைச்சது. கொஞ்சமா கிடைச்சு அவர் ஃபாலோ பண்றதுக்குள்ள தலைய விட்டியாச்சு. அந்த மாதிரி நீங்க என்ன சொல்ல வர, அது சொல்லலையோ? அதான் அந்த அமிர்தம் அந்த உகர்ந்தாரோ இல்ல அது பவருக்கோ, அது ஒரு ஸ்மால் குவான்டிட்டி இருந்தாலே அது வந்து அந்த அளவுக்கு கொண்டு போயிடுறது. சோ அமிர்தத்தோட அந்த உயர்வை வந்து ஒரு அதோட இதை சொல்றாரு, சொல்றது மாதிரி அதோட என்ன ஒரு மகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கரெக்ட். எஸ், இப்ப இந்த கிளாஸ்ல இல்லையா பிரபுஜி, இதெல்லாம் நம்ம கேட்ட கதை தான். சோ இட் இஸ் நத்திங் நியூ. நான் சொல்லிதான் உங்களுக்கு புரியும். மெனி திங்ஸ் ஐ மே நாட் நோ. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அந்த கதை. சோ நீங்களும் ஷேர் பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்போ அந்த மாதாஜி சொன்னாங்க இல்லையா, சித்திரலேகா மாதாஜி சொன்னாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியலாம், நீங்க வேற எங்கேயோ படிச்சிருப்ப, ஆனா இதுல போட முடியாது. பிகாஸ் இதுல என்ன கொடுத்துருக்கோ அதான் என்னால போட முடியும். பட் யூ கேன் ஷேர் தட் இன்ஃபர்மேஷன். அதெல்லாம் நாங்க கேட்டுக்கிறோம்.
இல்ல கேட்க சந்தோஷம். திருப்பி கேட்கறதுல எவ்வளவு தூரம் கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷா கேட்கற மாதிரி தான் இருக்கு. நம்ம உள்ள ஆத்மா என்னது அங்க என்ன வந்திருக்கு. அதனாலதான் பகவான் இல்ல எல்லா கதைகளும் கேட்க நம்ம ரொம்ப ஒரு ஆனந்தம் இல்லையா. அதனாலதான் நம்ம வந்து ஆத்மா பிகம்ஸ் ஹாப்பி. அதனாலதான் நம்ம ஹாப்பியா இருக்கும். எஸ். So இது நான் படிச்சு விடுவேன். என்ன ஐ திங்க் திஸ் பி தி லாஸ்ட். ஏவம் சுராசுர கணாஹ சமாதேஷ கால ஹேத்வர்த்த கர்ம மதயோ அபி ஃபலே விகல்பாஹ தத்ராம் அமிர்தம் சுரா கணாஹ ஃபலம் அஜ்ஞாசாபுர் யத்பாத பங்கஜ ரஜஹ ஸ்ரயணான் ந தைத்யாஹ. யார் படிக்க போறா? நாராயணசாமி பிரபுஜி உங்களோட கைதான் ஹேண்ட் ரைஸ் படிங்க. படிக்கிற மாதாஜி. இடம், காலம், காரணம், நோக்கம், செயல்பாடு, லட்சியம் ஆகிய அனைத்தும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒன்றுதான். ஆனால் தேவர்கள் ஒரு முடிவையும் அசுரர்கள் மற்றொரு முடிவையும் அடைந்தனர். தேவர்கள் எப்பொழுதும் இறைவனின் தாமரை பாத தூசியின் கீழ் இருப்பதால் அவர்கள் அமிர்தத்தை மிக எளிதாக குடித்து அதன் பலனை பெற முடியும். இருப்பினும் அசுரர்கள் இறைவனின் தாமரை பாதங்களில் அடைக்கலம் தேடாமல் தாங்கள் விரும்பிய பலனை அடைய முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னது ரெண்டு பேரும் ஒரே நோக்கம் ஒரே இலக்க வச்சுன்னா போயிட்டு இருந்தா. செயல்பாடும் என்னது ஜெயிச்சு அது போகணும்னு சொல்லிட்டு. ஆனா இவ வந்து பகவானோட பாத கமலத்துல வந்து சரணடைஞ்சதுனால நம்ம இதுலயும் பார்க்கணும் இல்லையா. நம்ம பகவத்கீதாலே அதானே பார்த்தோம். இப்ப அர்ஜுனனுக்கு வந்து நீங்க வந்து வெறும் நீங்க இருந்தா போறோம். உங்களோட ஒரு ஆனைப்படை இந்த குதிரை படையெல்லாம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நீங்க சண்டை போடலனாலும் பரவாயில்ல. யூ ஜஸ்ட் பி வித் அஸ். நீங்க எங்க கூட இருந்தாலே நாங்க ஜெயிச்சா மாதிரி தான். அப்படி சொன்னதுனாலதான் ஜெயமே கிடைச்சது அவளுக்கு. சோ நம்மளும் என்ன வேண்டிக்கணும். அதனால பகவான் நம்ம பக்கத்துல இருக்கணும். அப்ப அவர் வழிகாட்டுவார். என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் வழிகாட்டுவார். அண்ட் நமக்கு இப்ப ஜெயம். ஏன்னா அவர் வந்து அஜிதா படிச்சோம் இல்லையா. அப்ப அந்த மாதிரி தான் நம்ம வேண்டணுமே தவிர இதுதான் அதுதான் எல்லாம் நம்ம வந்து பார்கெயின் பண்றதோ நம்ம சொல்லி அவர் கேட்கிற அந்த நிலைமைக்கு எல்லாம் கொண்டு போய் தள்ளக்கூடாது பகவான். அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு? ஓ நீ இவ்வளவு விரதம் இருக்கே, அவர் கொடுத்தே ஆனமா அவனுக்கு. ஐயோ பகவானே கொடுத்தோம். அவரோட பகவான் இல்லை. அந்த மாதிரி அவரை கஷ்டத்துல போட்டு நம்ம கேட்கப்படணும். எதுவுமே நான் வந்து எனக்கு அது வந்து அருகதை இருந்தா நீங்க கொடுங்க அந்த மாதிரி எண்ணத்தோடதான் நம்ம கேட்க கூடாதுன்னு கிடையாது. கேட்கலாம். நம்ம கேட்கலைனாலும் அவர் கொடுப்பார். ஏன்னா அவளுக்கு தெரியும் நமக்கு என்ன வந்து வாட் இஸ் பெஸ்ட் ஃபார் அஸ். அதனாலதான் வந்து அசுரர்களுக்கு வந்து அவளுக்கு பகவானை பத்தி தேர் ஆல் லைக் அத்தீஸ்ட். அவளுக்கு வந்து பகவான அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டா. பகவானை வந்து ப்ரே பண்ண மாட்டா. அப்ப அவ இஷ்டத்துக்கு தான் அவ வந்து டிசைட் பண்ணுவா. நம்ம அப்படி இல்லை. நம்ம எல்லாம் என்னது நம்ம எல்லாரும் பக்தா. ஏன்னா நம்ம எல்லாரும் நம்ம அட்லீஸ்ட் ஒரு மாலை பண்றோம் இல்லையா. நிறைய 60 மாலை பண்றவாள் ரொம்ப பெஸ்ட். ஆனா ஒரு மாலையாவது எப்படியோ பண்றோம். இன்னும் நிறைய பண்ணுங்க. அதுதான் வந்து பிசி. அண்ட் நம்ம பகவானை அணுகிறதுனால அவரோட வந்து பார்வை நம்ம கிட்ட இருக்கும். அண்ட் we'll always win. எஸ். இன்னும் ஒண்ணு இருக்கா? இது போட முடியல. இதுன்னு கேட்டேன். சாத்யயித்வாமிருதம் ராஜன் பாயாயித்வா ஸ்வகான் சுரான் பஷ்யதாம் சர்வபூதானாம் யயோ கருட வாகனஹ. எஸ். இது நானே படிச்சுட்டேன். ஓ அரசரே, பரமபுருஷ பகவான் தனது அன்பான பக்தர்களான தேவர்களுக்கு சமுத்திரத்தை மத்தி அமிர்தத்தை ஊட்டுவதல் போன்ற காரியங்களை முடித்து கொண்டு வந்த பிறகு அவர் அனைவரையும் விட்டுவிட்டு கருடனால் தன் இருப்பிடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அப்படின்னா என்னது? இந்த சமிர்தத்தை மத்தியில வச்சிருந்த கடையறதுக்கும் அவர் யூஸ் ஆனார். அப்புறம் அமிர்தத்தை ஊட்டுறது, அமிர்தத்தை அது வந்ததும் எல்லாருக்கும் விநியோகம் பண்றது. மோகினி அவதாரத்திலிருந்து அவர் அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் காரியம் பண்ணிட்டு அவரை கடைசியில என்ன பண்ணார்? தன்னோட வந்த காரியம் நிறைவேற்றியாச்சுன்னு சொல்லிட்டு கருட பகவானோட அவர் வந்து அவரோட அபோர்டு he has gone back to his அவரோட இடத்துக்கு கோலோக விருந்தாவன் போயிட்டார். அவரோட கோலோக விருந்தாவனத்துல நமக்கு அதேதான். நம்ம எல்லாம் போனோம் என்ஜாய் பண்றதுக்கு we have to go and we all can எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம் ஒரே ஒரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 ஹரே. ஸ்டாப் பண்ணி இது வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன்.